51 ஸ்லோகம் இருக்கு மணி. இன்னைக்கு மண்டே டியூஸ்டே அப்ப முடிச்சிடும் இந்த சாப்டர். மண்டே டியூஸ்டே அப்ப முடிச்சிடும் இந்த சாப்டர். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासदि गौर भक्तवृंद. हरे कृष्णा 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 हरे हरे. हरे राम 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 हरे हरे. मूगं करोति वाचालं भङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपादम् अहं वन्दे परमानन्दमाधवं श्रीकृष्ण चैतन्य ईश्वरम्. हरे कृष्ण. परिसर्पणम् उदः पुरेश राष्ट्रेश गृहे तदात्मनि विभाव्य लोभान् रुदजिह्म सिंहासनादि अधर्मचक्रं कमनाय पर्यदात्. जय महालक्ष्मी माताजी. हरे कृष्ण. தலைநகரிலும் நாட்டிலும் வீட்டிலும் தனி நபர்களுக்கிடையிலும் பெருகிக் கொண்டிருக்கும் பேராசை, பொய், நேர்மையின்மை மற்றும் மூர்க்கத்தனம் ஆகியவற்றின் மூலமாக கலியுகத்தின் ஆதிக்கம் மேலோங்குவதை புரிந்து கொள்ளும் அளவிற்கு யுதிஷ்டிர மகாராஜன் புத்திசாலியாக இருந்தார். எனவே புத்திசாலித்தனமாக வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு தம்மை தயார் செய்து கொண்ட அவர் அதற்கேற்ற உடையையும் அணைந்து கொண்டார். பொருளுரை: தற்போதைய யுகம் கலியின் குறிப்பிட்ட குணங்களினால் ஆதிக்கம் செலுத்தப்படுகிறது. கிட்டத்தட்ட 5000 ஆண்டுகளுக்கு முன் குருட்சேத்திர யுத்தம் நிகழ்ந்த காலத்திலிருந்து கலியுகத்தின் ஆதிக்கம் வெளிப்பட துவங்கியது. இன்னும் 4,27,000 ஆண்டுகளுக்கு கலியுகம் தொடரும் என்பது அதிகாரப்பூர்வமான சாஸ்திரங்களிலிருந்து அறியப்படுகிறது. மேலே குறிப்பிட்டது போல் கலியுகத்தின் அறிகுறிகளான பேராசை, நேர்மையின்மை, தந்திரம், பொய், சுயநலம், மூர்க்கத்தனம் போன்ற அனைத்தும் முன்பே பழக்கத்திற்கு வந்துவிட்டன. கலியுகம் முன்னேற அழிவு காலம் வரும் வரை இன்னும் என்னென்ன நடக்கப் போகின்றன என்று யாருக்கு தெரியும்? கலியுகத்தின் ஆதிக்கம் நாசிகளிடம்தான் செல்லும் என்பதை நாம் முன்பே தெரிந்து கொண்டோம். பகவானுடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள் இந்த பயங்கர யுகத்திலிருந்து அஞ்ச வேண்டியது எதுவும் இல்லை. யுதிஷ்டிர மகாராஜன் பகவானின் சிறந்த பக்தராக இருந்தார். கலியுகத்தை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் அவருக்கு இல்லை. இருப்பினும் சுறுசுறுப்பான இல்லற வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று பரமபதத்தை அடைவதற்காக தன்னை தயார்படுத்திக் கொள்ள அவர் விரும்பினார். பாண்டவர்கள் பகவானின் நித்திய சகாக்களாக இருப்பதால் மற்ற விஷயங்களை விட பகவானுடன் இருப்பதில் அவர்கள் அதிகம் ஆர்வம் கொண்டுள்ளனர். தவிரவும் சீரிய அரசர் என்ற முறையில் பிறருக்கு முன்னுதாரணமாக இருப்பதற்காக யுதிஷ்டிர மகாராஜன் ஓய்வு பெற விரும்பினார். குடும்ப விவகாரங்களை கவனித்துக் கொள்ளக்கூடிய இளம பருவமடைந்த ஒருவர் இருப்பாரானால் குடும்ப தலைவர் ஆன்மீக தன்னுணர்வை பெறுவதற்காக உடனே குடும்ப வாழ்விலிருந்து ஓய்வு பெற்று கொள்ள வேண்டும். யமராஜன் வந்து இழுத்து கொண்டு செல்லும் வரை இருண்ட கிணறு போன்ற குடும்ப வாழ்விலேயே ஒருவன் அழுகி கொண்டிருக்க கூடாது. தலைமுறையினருக்கு வாய்ப்பளிக்க வேண்டும். இதை யுதிஷ்டிர மகாராஜனுக்கு அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும்.
மேலும் ஓய்வு பெற்ற முதியோர்களும் மரணத்தை நோக்கி பலவந்தமாக இழுத்து செல்லப்படுவதற்கு முன்பாக யுதிஷ்டிரை போல் ஆன்மீக தன்னுணர்வை அடைய வீட்டை விட்டு அலைய வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. தேங்க்யூ. இங்க யுதிஷ்ட மகாராஜருடைய அவர் எவ்வாறு கலியுகம் வரப்போகிறது, மேலும் யுக மாற்றம் வரும் பொழுது ஆல்ரெடி நாரத மகரிஷி அவருக்கு அறிவுறுத்திய பிரகாரம் இப்போ பரீட்சித் மகாராஜாவுக்கு மணிமகுடத்தை சூட்டி அவர் ஓய்வு பெற வேண்டும் இல்லையா? நம்ம கூட எல்லாரும் கூடமே நம்ம ஒரு 50 வயதுக்கு மேலான பிறகு நம்ம என்ன பண்ணணும், நம்முடைய பொறுப்புகள் எல்லாமே நம்ம பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமா டிரான்ஸ்ஃபர் பண்ணி அவங்கள நாம நன்னா இருக்கும்போதே பழக்க வச்சு அதுக்கப்புறம் அவங்கள இடத்துல பொறுப்பை விட்டு நாம பக்தியில நாம முன்னேறி போகணும். இதுதான் பண்டைய காலத்துல கூட அப்படிதான் நம்ம இருந்தாங்க. ஆனா இப்ப வர வர நம்ம என்ன ஆயிடுது, அந்த ஏன் நம்ம பிறந்த காலகட்டங்கள்ல கூட பாத்தீங்கன்னா வீட்டுல அப்பா சாயங்காலம் ஆபீஸ்ல இருந்து வந்துட்டாருன்னா அவருமே ஓய்வு எடுக்க ஆரம்பிப்பார் இல்லையா? சோ வீட்டு 60 வயசு வரைக்கும் இப்ப எல்லாம் வேலை இருக்கு மாதாஜி கவர்மெண்ட்ல. 60 இல்ல 58 வயசு. ஓகே, 58 வயசு சென்ட்ரல் கவர்மெண்ட் எல்லாம் சென்ட்ரல் இதுக்கு 60 வயசு. ஓகே, அது கூட பெட்டர் தான். அதுக்கு மேல நம்ம ஓடி ஓடி உழைச்சோம்னு வச்சுக்கோங்களேன், நம்ம உடம்பு தாங்காது. இப்ப நம்ம எல்லாம் ஜாஸ்தி தூரம் எல்லாம் நிறைய டிராவல் பண்ண முடியாது இல்லையா? சோ நீங்களாம் எப்படி ஃபீல் பண்றீங்கன்னு எனக்கு தெரியல. எனக்கு கண்டினியூஸா ஒரு 3 வாட்டி ஊருக்கு போயிட்டு வந்தேன்னாக்க அதோட இம்பாக்ட் ஒரு 2-3 மாதம் இருக்கும். ஓகே, அதுக்கப்புறம் தான் அது நார்மலான ஒரு இடத்துக்கே வரும். ஸோ போகும்போது ஒண்ணுமே தெரியறதில்ல, நல்லா ஜாலியா கிளம்பி போயிடுவோம். வந்த பிறகு அந்த உடல் ஒத்துக்காது. இவ்வளோ ஜர்னி பண்ணி மீண்டும் அது பழையபடி வீட்டுல ஒரு அமைதியான சூழல்ல இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல இருக்கக்கூடிய அதே அந்த உடல் வாகு இருக்கிறது கிடையாது. ஸோ உடல் நம்ம சொல்லி பேச்சு கேட்கறது கிடையாது. ஏன்னா இந்த உடல் ஆல்ரெடி அயராது உழைக்கணும் இல்லையா? பிசிக்கலி நிறையவே. நம்ம அப்பா அம்மாவே பெட்டர். அவங்களே ஒரு காலகட்டம் வரைக்கும் தான் உழைச்சாங்க. அதாவது காலையில இருந்து எல்லாம் வீட்டுல வேலை செய்தாலும் 9 மணிக்கு ஆபீஸுக்கு போனா 5 மணிக்கு வீட்டுக்கு வரக்கூடிய அந்த சூழல். ஆனா இப்ப அப்படி கிடையாது. நம்மளை விட இன்னும் மோசம் இப்ப இருக்கக்கூடிய ஜெனரேஷன் வேலை பண்றது இல்லையா? அதாவது நைட்டு ஹோல் நைட் வேலை பண்றது இல்லையா? அதாவது ஒரு ஹார்ட் டைமிங்ஸ்ல. ஸோ நம்ம உடல் 10 மணில இருந்து 3 மணி வரையிலும் கண்டிப்பா ரெஸ்ட் எடுக்கணும். ஏன்னா நம்ம உடல்ல இருக்கக்கூடிய கழிவுகள் எல்லாமே ஒரு ஆர்கன்ல இருந்து, அதாவது கிட்னில இருந்து, ஹார்ட்ல இருந்து இல்லையா, ஒவ்வொரு இடத்துல இருந்துமே வேஸ்டேஜ், பாடி வேஸ்ட் எல்லாமே பம்ப் பண்ணும். ஸோ அந்த அதுல இருக்கக்கூடிய தேவையற்ற கழிவுகள் இல்லையா, அதெல்லாம் மீண்டும், அதாவது பாத்தீங்கன்னாக்கா கொழுப்பு, தேவையற்ற கொழுப்பு இதெல்லாமே வெளியேற்றணும்னா அப்ப அந்த உடல் ரெஸ்ட்ல இருக்கணும். அப்பதான் அது செயல்படும் அந்த இதுக்கு. அதனாலதான் அந்த சமயத்துல நாம் எல்லாருமே தூங்கணும் அப்படின்னு சொல்லப்படுறது. ஆனா இப்ப அப்படி கிடையாது. ஸோ இரவு ஒரு ஷிஃப்ட், பகல் ஒரு ஷிஃப்ட் அப்படின்னு வேலை பண்றதுனால இந்த பாடி அந்த சூழ்நிலைகளுக்கெல்லாம் அப்பப்போ அட்ஜஸ்ட் ஆயிட்டு கடைசியில இந்த வயோதிகம் ஆகக்கூடிய காலகட்டங்கள்ல அந்த நபருக்கு ஒத்துழைக்காது. இப்போ இனிமே இருக்கக்கூடிய ஜெனரேஷன்ஸ் கூட பணத்திற்காக நம்ம அவ்வளவு உழைக்கிறோம் இல்லையா? இல்ல பணம் தேவைதான், பணம் தேவையில்லைன்னு நான் சொல்லல. ஆனா அது நம்முடைய உடலுக்கு ஏற்றவாறு இருக்கக்கூடிய வேலையை நாம எடுத்துக்கிறது தான் ரொம்ப நல்லது. ஆக்சுவலி பிற்காலத்துல உடலை நம்ம அது ஒண்ணுதான் நமக்கு ஆஸ்தி இல்லையா? சோ சங்கடப்படாம அதுக்காக நம்ம சோம்பேறித்தனமா இருக்கக்கூடாது. என்ன ஆப்டிமமா நம்ம என்ன வேலை பண்ணணுமோ அது கண்டிப்பா செய்யணும். ஆனா இப்போ ராத்திரி ஷிஃப்ட், பகல் ஷிஃப்ட், ஓவர்லேப் ஷிஃப்ட் இல்லையா? சிலதெல்லாம் பாத்தீங்கன்னா காலையில விடியற்காலை 3 மணில இருந்து ஸ்டார்ட் பண்ணி மத்தியானம் 2 மணிக்கு முடிப்பாங்க. ஓகே, அப்படி ஒரு ஷிஃப்ட் இருக்கு. இன்னும் சில பேர் 3 மணி ஷிஃப்ட் ஸ்டார்ட் பண்ணி நைட்டு 11, 12 வரைக்கும் வேலை பண்ணுவாங்க. சில பேர் நைட் 9 மணிக்கு தான் ஸ்டார்ட் பண்ணி காலையில விடிய 5, 6 மணி வரைக்கும் வேலை செய்வாங்க. டிலா ஷிஃப்ட் இருக்கு. எஸ்பெஷலி பிபிஓ ஆர்கன்ஸ் எல்லாமே இந்த ஃபாரின் கண்ட்ரீஸ்க்குலாம் சப்போர்ட் பண்ணக்கூடிய ப்ராஜெக்ட்ஸ் எல்லாமே இப்படிப்பட்ட காலகட்டங்கள் தான் இருக்கும், வேலை செய்வாங்க. சாஃப்ட்வேர் கம்பெனிலாம் இந்த மாதிரி தான். ஓகே, ஒன்றும் பண்ணவே முடியாது. நமக்கு அந்த ப்ராஜெக்ட் அசைன் பண்ணிட்டாங்கன்னா அந்த கஸ்டமர் கிளையண்ட்டுக்கு ஏற்ற டைமிங்ஸோட தான் நம்ம வேலை செய்யணும். இல்லைன்னா நீ போயிட்டு வா, நம்மளை அனுப்பிச்சிடுவாங்க. அப்போ நீ எல்லாம் உடல் உபாதை, தூக்கம் வருது, இதெல்லாம் எதுவுமே சொல்லவே முடியாது. ஸோ இதெல்லாம் நம்ம இயற்கைக்கு எதிராக நம்ம செயல்படுறது தான். அதனுடைய பாதிப்பையும் நாம பிற்காலத்துல நாம தான் அதை பாஸ் பண்ணி ஆகணும். ஓகே,
ஸோ இதை நம்ம தவிர்க்கணும்னா அவ்வளவு அயராது உழைக்கிறது வந்து எதற்கு? நமக்கு இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை வந்து நாம் இன்னும் நிறைய மேம்படுத்திக்கணுன்றதுக்காகத்தான், இல்லையா? ஸோ ஆனா இங்க யுதிஷ்ட மகாராஜுடைய ஓய்வை பாருங்க கரெக்டா. ஸோ அது ஆரோக்கியத்தை வந்து நமக்கு நல்ல வழியில எட்டு வைக்கும். ஸோ மேலும் வந்து இங்க பாத்தீங்கன்னா அவரே ஒரு ரோல் மாடல், இல்லையா? அவர் எப்படி ஒரு அரசர் இருக்கணும், இல்லையா? அவருடைய பிரஜைகளை எப்படி அவர் வந்து காப்பாற்றணும், இல்லையா? எவ்வாறு வழி நடத்தணும், இதெல்லாமே அவரு நல்ல முறையில செய்து காட்டினார். அவரை பின்பற்றினா எந்த ராஜ்யமுமே வந்து ஆனந்தமயம் தான் இருக்கும். இந்த கலியுகத்துல இப்ப நாம வெறும் 5000 ஆண்டுகள் தான் நம்ம வந்து ஆஹ் ஆயிருக்கு கலியுகத்துல. இப்ப நாம வாழும் காலத்திலேயே நாம பிறந்த ஒரு ஒரு நல்ல பந்தமான ஒரு சூழ்நிலை, இல்லையா? பக்கத்து வீடு அக்கத்து வீடு எல்லாருமே நல்லா பேச ஆரம்பிப்பாங்க, இல்லையா? ஆனா இப்போ சிட்டில தான் இருக்கோம் நம்ம. ஆனா நம்ம பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட நம்ம பேசுறது வந்து ஏதோ வெரி ரேர்லி. அவங்க வெளியே இருந்து நாம வெளியே இருந்து காஃபி சாப்பிட்டீங்களா, அவ்வளவுதான், தட்ஸ் இட். வேற எதுவுமே நிறைய பேச மாட்டோம். அவங்களுக்கு என்ன ப்ராப்ளம் நமக்கு தெரியாது, நமக்கு என்ன ப்ராப்ளம் அவங்களுக்கு தெரியாது, இல்லையா? ஸோ இப்படிதான் நம்ம வந்து ஒரு அந்நியர்கள் போல ஒரே நாட்டுல இருந்தும் இந்தியர்களாக இருந்தும் ஸோ இப்படியெல்லாம் நம்ம வந்து யாருடைய போன் அப்படி இருந்ததுனால எப்படி மத்தவங்களோட பழகுறதுங்கிற அந்த நல்ல பண்பே போயிடும் மாதாஜி. இந்த அபார்ட்மெண்ட் டிபார்ட்மெண்ட்லாம் இருக்கிறது. கரெக்ட். ஸோ அந்த இதெல்லாமே நம்ம ஒண்ணும் பண்ண முடியாது. அப்படிதான் வாழ்க்கை. இப்பெல்லாம் எந்த அதாவது யாருமே வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் பந்தமே இருக்கிறதுல. ஏன் ஒரு குடும்பத்துல இருக்கிறவங்க கூட வந்து தாய் தந்தையரை வந்து 6 மாசம் அங்க 6 மாசம் இங்க எப்படி, இல்லையா? அந்த மாதிரி பெற்றோர்களே அந்த மாதிரி வந்தாங்கன்னா அது வேற. ஆனா நம்மளே ஒரு நிர்ணயித்து நீ அங்க கொஞ்ச நாள் இரு இங்க கொஞ்ச நாள் இரு, இல்லையா? அந்த மாதிரி எல்லாம் நம்ம இது பண்ணிடுறோம் நம்ம. சோ அதெல்லாம் வந்து பந்தம் என்பது என்னன்றத வந்து நம்ம உண்மையான அன்பு என்பது இல்லை, இல்லையா? ஆனா யுதிஷ்ட மகாராஜ காலத்துல பாருங்க, நாட்டிலும் வீட்டிலும் தனி நபர்களிடத்திலும் பெருகி கொண்டிருக்கும். இப்ப நமக்கு இருக்கிறது இதுதான்: பேராசை, பொய், நேர்மையின்மை, மூர்க்கத்தனம். இந்த 4, இல்லையா? பேராசை, பொய், நேர்மையின்மை, மூர்க்கத்தனம், இல்லையா? மூர்க்கத்தனம் வந்து பிளைண்ட், அதாவது அஜ்ஞானத்தினுடைய வெளிப்பாடு. அதுக்கப்புறம் இது வந்து நாணயமற்ற தன்மை, அப்படின்னா உண்மையாக இருக்கிறதே கிடையாது. வாயை திறந்தா பொய் தான், ஓகே, ஏமாற்றுதல். அடுத்து கிரீடு, இல்லையா? சோ பேராசை. இது எல்லாமே வந்து கலியுகத்தினுடைய ஆதிக்கத்திற்கு வந்து மேலோங்குவதை புரிந்து கொள்ளும் அளவுக்கு யுதிஷ்ட மகாராஜன் புத்திசாலியாக இருந்தார். ஓகே, எனவே புத்திசாலித்தனமாக வீட்டை விட்டு வெளியேறுவதற்கு தம்மை தயார்பட செய்து கொண்ட அவர் அதற்கேற்ற உடையும் அவர் அணிந்து கொண்டார். கிருஷ்ணர் கிளம்பிட்டார்னு சொன்ன உடனே அவர் வந்து கிளம்பியாச்சு. தற்போதைய கலியுகம் இப்போ 27 இன்னும் 4,27,000 ஆண்டுகள் இருக்கு. அந்த 27,000 ஆண்டுகள் எப்படி போகும்னே நமக்கு தெரியாது. நம்ம பிறந்த காலத்துல இருந்து இப்ப பார்க்கக்கூடிய இடத்துல வந்து நிறைய வித்தியாசங்கள், இல்லையா? சோ இந்த ஒரு 40-50 வருஷத்துக்கு இவ்வளவு மாற்றங்கள் இருந்தா அடுத்த ஒரு 50 வருஷம் எப்படி இருக்கும்னு நம்மளால சொல்ல முடியாது. திஸ் இஸ் த கோல்டன் பீரியடே, இல்லையா? கோல்டன் பீரியட் ஆஃப் கலியுகா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆச்சாரியா சொல்லிட்டு போயிருக்காரு. ஓகே, ஆனா அந்த 10,000 ஆண்டுகளுக்குள்ள அதுக்கு மேல எல்லாம் எப்படி இருக்கும்னு சொல்ல முடியாது. உணவு இருக்குமா, அதுக்கப்புறம் பால் இருக்குமா, இதெல்லாம் வந்து பசு இருக்குமா, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லவே முடியாது. மேலே குறிப்பிட்டது போல கலியுகத்தின் அறிகுறிகளான பேராசை, நேரின்மை, தந்திரம், பொய், சுயநலம், மூர்க்கத்தனம் போன்ற அனைத்தும் முன்கே பழக்கத்திற்கு வந்துவிட்டு இதெல்லாமே ரஜோ தமஸ் ஆதிக்கம். இங்க கலியுகம் முன்னேற முன்னேற அழிவு காலம் வரும் வரை இன்னும் என்னெல்லாம் நடக்கும் போறதுன்னு நம்மளால சொல்லவே முடியாது, இல்லையா? கலியுகத்தின் ஆதிக்கம் நாஸ்திகர்களிடம் தான் செல்லும். நாஸ்திகன் வந்து அதாவது கடவுள் இல்லை என்று கோயில்கள் எல்லாம் கூட பாத்தீங்கன்னா 10,000 ஆண்டுகள் வரைக்கும் கோயில்கள் ஓரளவுக்கு இருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டம். பகவானுடைய பாதுகாப்பில் இருப்பவர்கள் இந்த பயங்கர யுகத்திலிருந்து அஞ்ச வேண்டிய அவசியமே கிடையாது. பக்தர்கள் எப்பொழுதுமே அஞ்ச வேண்டிய அவசியம் கிடையாது. ஏன்னா பகவான் ரட்சிப்பார் என்பது அவங்களுக்கு நல்லா தெரியும். யுதிஷ்ட மகாராஜன் பகவானின் சிறந்த பக்தராக இருந்தார். கலியுகத்தை கண்டு அஞ்ச வேண்டிய அவசியம் அவருக்கு இருக்கல. ஆனா ஒரு யுக தர்மத்தை பரிபாலிக்கக்கூடியவர்கள் வந்து தான் எந்த வயது வரை தான் வந்து அரசாள வேண்டும், இல்லையா? அதன் பிறகு வந்து இளைய தலைமுறைக்கு வந்து அதை வந்து விட்டு கொடுக்கணும்.
இல்ல கடைசி வரைக்கும் நாம இடுப்புல வந்து கொத்து சாவியை வச்சுக்கிட்டு சுத்த முடியாது இல்லையா? சோ அந்த மாதிரி வந்து பண்ணோம்னா நம்மள நாம யாருமே நம்பலன்றது அவங்க தெரிஞ்சுப்பாங்க. அதுக்கப்புறம் நாம வந்து உடல்களை குன்றும் பொழுது அவங்களும் நமக்கு அவ்வளவு ஒத்துழைக்க மாட்டாங்க. ஒன்று நம்ம எப்படி எடுத்து போன்ற ஒரு பயமும் இருக்கும். இன்னொன்னு வந்து அவங்களுமே வந்து அந்த பந்தங்கள் இல்லாத இருக்கிறதுனால அவங்களும் வந்து செய்யணுமா அப்படிங்கிற ஒரு நிலைக்கு போயிடுவாங்க. சோ பாசப்பரிவு என்பது இருக்காது. சோ அதனால இருக்கும் காலம் வரை நாம ஒருத்தரை புரிஞ்சுண்டு இல்லையா? சோ அன்பு கொண்டு ஒத்துழைப்போட நம்ம வாழ்ந்தா அந்த குடும்பம் வந்து என்னைக்குமே நல்லா இருக்கும். ஆனா அங்கே இந்த ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இல்லைன்னா அது நமக்கு நன்மை என்பது கொடுக்காது. பாண்டவர்கள் வந்து பரமபதை அடையறதுக்கு அவங்க தயார்படுத்திக்கிறாங்க. என்ன பகவானோட இருக்கிறது தான் அவங்க விரும்புறாங்க. ஆட்சி பண்றதை விட எதையும் இந்த பௌதிகத்துல அடையறதை காட்டிலும் எப்பொழுதும் இறைவனோட இருக்கணும்ன்ற அவங்களுடைய அதாவது எதிர்பார்ப்பு வந்து அவங்களுக்கு உண்டு. அதுல ஆர்வம் உண்டு அவங்களுக்கு. தவிர சீரிய அரசர் என்ற முறையில் பிறருக்கு முன்னுதாரணமா எக்ஸாம்பிள் ரோல் மாடலா இருக்கணும் இல்லையா? அதனாலதான் அவர் என்ன பண்ணாரு, குடும்ப விஷயங்கள்ல இருந்து அவர் ஓய்வு பெறணும்னு நினைச்சாரு. அவர் குடும்ப தலைவர் ஆன்மீக தன்னுணர்வை பெற வேண்டும். யமராஜன் வந்து இழுத்துன்னு போற வரைக்கும் அவன் எப்படி அஜாமலன் இருந்தான் பாரு, அந்த மாதிரி இருக்கக்கூடாது இல்லையா? 88 வயதுல வந்து சிறு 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 பையனை வந்து ஈண்டெடுக்கக்கூடிய அந்த அளவுக்கு இருக்கக்கூடாது. அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் என்னது, அது வந்து புலன் நுகர்ச்சி. ஸோ அதனால என்னாச்சு, பிராணன் வந்து பிடுங்க முடியாம அந்த யமதூதர்கள் வந்து இழுக்கிறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலை. ஸோ அந்த வலியும் வேதனையுமே வந்து அனுபவிக்கணும். ஸோ யுதிஷ்ட மகாராஜனிடம் அவர்கள் கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் ஓய்வு பெற்ற முதியவர்களும் மரணத்தை நோக்கி பலவந்தமாக எடுத்து செல்லப்படுவதற்கு முன்னாடி யுதிஷ்ட மகாராஜை போல ஆன்மீகத்தை வந்து ஆன்மீக தன்முனைவை தேடி நம்ம வந்து வீட்டை விட்டு வெளியேறணும். ஆனா இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்துல நம்ம வீட்டை விட்டு வெளியேற வேண்டியதில்லை. வீட்லயே நாம என்ன பண்ணலாம், அமர்ந்த வண்ணம் வந்து நாம பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணலாம். அது ஒன்றுதான் நமக்கு பரிந்துரைக்கப்பட்டிருக்கிறது இல்லையா? சங்கீர்த்தனம். அவ்வளவுதான். ஸ்வராட் பௌத்ரம் வினயினம் ஆத்மனஹ சுசமஹ சுசமம் குணைஹ தோயா தீவ்யாஹ பதிம் பூமேர் அப்யக்ஷின் சத் கஜாஹ்வயே. எஸ், பத்மா மாதாஜி வாசி. மொழிபெயர் பத்மா மாதாஜி. கிருஷ்ண மாதாஜி. பதம் 38 மொழிபெயர்ப்பு. அதன் பிறகு பயிற்சி பெற்று தமக்கு நிகரான தகுதியை பெற்றிருந்த தம் பேரனை கடல்களால் சூழப்பட்டிருந்த எல்லா நிலத்திற்கும் சக்கரவர்த்தியாக சிம்மாசனத்தில் அமர்த்தினார். பொருளுரை. கடல்களால் சூழப்பட்டிருந்த பூமியின் மொத்த நிலப்பரப்பும் ஹஸ்தினாபுர அரசரின் ஆட்சிக்கு கீழ்ப்படிந்து இருந்தது. யுதிஷ்ட மகாராஜன் தமது பேரனான பரீட்சித் மகாராஜனுக்கு நன்கு பயிற்சி அளித்திருந்தார். பரீட்சித்தும் அரசருக்குரிய நிர்வாக கடமைகளில் தேர்ச்சி பெற்று விளங்கினார். இவ்வாறாக யுதிஷ்ட மகாராஜன் பரமபதத்தை அடையும் முன்பாக அவரது சிம்மாசனத்தில் பரீட்சித்து மகாராஜன் அமர்த்தப்பட்டார். பரீட்சித்து மகாராஜனின் தொடர்பாக உபயோகிக்கப்பட்டுள்ள வினயனம் என்ற சொல் குறிப்பிடத்தக்கதாகும். குறைந்தது பரீட்சித்து மகாராஜனின் காலம் வரையாவது ஹஸ்தினாபுர அரசர் ஏன் உலக பேரரசராக ஏற்றுக்கொள்ளப்பட்டார்? உலக மக்கள் அனைவரும் பேரரசின் நல்லாட்சியில் மிகவும் மகிழ்ச்சியுடன் இருந்தனர் என்பதே இதற்கு ஒரே காரணமாகும். தானியங்கள், பழங்கள், பால், மூலிகைகள், விலையுயர்ந்த கற்கள், சுரங்க பொருட்கள் போன்றவைகளை பிரஜைகள் போதுமான அளவிற்கு பெற்றிருந்ததால் அவர்கள் மகிழ்ச்சியுடன் வாழ்ந்தனர். மேலும் எல்லா வகையான உடல் துன்பங்களிலிருந்தும் மன கவலைகளிலிருந்தும் மற்றும் இயற்கை சக்திகளாலும் பிற ஜீவராசிகளாலும் விளையும் தொல்லைகளிலிருந்தும் கூட அவர்கள் விடுபட்டிருந்தனர். அனைவரும் எல்லா விஷயங்களிலும் மகிழ்ச்சியுடன் இருந்ததால் சில சமயங்களில் அரசியல் நோக்கங்களுக்காக அரசர்களுக்கிடையில் சண்டை நடந்த போதிலும் மனக்கசப்பு ஏற்படவில்லை. வாழ்வில் மிக உயர்ந்த நோக்கத்தை அடைவதில் அனைவருக்கும் பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தது. இதனால் அற்ப விஷயங்களுக்காக சண்டை செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு
போதுமான நல் அறிவை அவர்கள் பெற்றிருந்தனர். கலியுகத்தின் ஆதிக்கம் அரசர்கள் மற்றும் பிரஜைகள் ஆகிய இரு பிரிவினரின் நற்குணங்களையும் படிப்படியாக சீரழித்து விட்டதால் அரசர்களுக்கும் பிரஜைகளுக்கும் இடையில் தீவிர கருத்து வேற்றுமை ஏற்பட்டது. ஆயினும் வேற்றுமையுள்ள இந்த யுகத்திலும் கூட ஆன்மீக லாபமும் இறை உணர்வும் ஏற்பட வாய்ப்புண்டு. இது நம்முடைய தனிப்பட்ட உரிமையாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன மாதாஜி இது கடைசி இது? அப்படின்னா இவ்வளவு இழிவடைந்த ஒரு நிலையில இருந்தாலும் நமக்கு பகவானுக்கு பக்தி தொண்டு பண்ணக்கூடிய வாய்ப்பு என்பது நமக்கு கண்டிப்பாக இருக்கு. அதுதான் நம்முடைய பிறப்பு உரிமை இல்லையா? அதாவது அதுதான் ஒரு ஜீவனுடைய தலையாய கடமையும் கூட. சோ அந்த வாய்ப்பு நமக்கு இருக்கு. ஆனா அதை நாம உபயோகப்படுத்திக்கணும். உபயோகப்படுத்தலைன்னா அது வேஸ்ட் ஆச்சு. வினையினம் இப்பதான் அதுக்கு அடிக்கிறாங்க, அதை பண்றாங்க, இதெல்லாம் வருது இல்ல. அப்புறம் எப்படி நம்ம உரிமையா போக முடியும், வர முடியும்? என்ன மாதாஜி? இப்பெல்லாம் தான் கோயிலுக்கு போக கூடாதுங்கிறாங்க, கோயில இடிக்கிறாங்க, பக்கத்துல இருக்கிற அந்த இதையெல்லாம் இடிக்கிறாங்க, எல்லாம் செய்யறாங்க. அப்ப நமக்கு எப்படி அந்த சுதந்திரங்கிறது இருக்கும்? பயம்தான் மிஞ்சும். வீட்லயே செய்யலாம் உட்கார்ந்தபடி. அதான் வீட்டுலதான் செய்ய முடியும். கோயிலுக்கு சொல்றாங்க. அதாவது ஒரு காலகட்டங்கள் வரும்பொழுது நமக்கு இப்போ கஷ்டமான ஒரு சூழல் இருந்தாலும் வேறு ஒரு காலகட்டம் வரும்பொழுது மீண்டும் அது அந்த இடத்துல செயலாக்குறதுக்கான ஒரு மார்க்கம் கண்டிப்பா கிடைக்கும் இல்லையா? இங்க மாற்றங்கள் என்பது எப்பொழுதுமே ஏற்படக்கூடிய ஒன்றுதான். இன்றைக்கு ரொம்ப நன்னா இருக்கக்கூடிய ஒரு சூழல் நாளைக்கு அதே மாதிரி இருக்காது. இப்ப ரொம்ப மோசமா இருக்கக்கூடிய சூழல் அதே மாதிரி நாளைக்கு இருக்காது இல்லையா? வேறு ஒரு நிலைக்கு தான் அது மாற்றம் அடையுது. ஓகே, அது மாதிரி பழசு போய் புதுசு வர்றது என்பது இந்த பிரபஞ்சத்தினுடைய இயல்பு தான் இல்லையா? நம்ம எத்தனையோ நல்லது கூட நாம் இந்த காலகட்டத்துல பாக்குறோம். ஆனா எத்தனையோ நல்லா இருந்ததெல்லாம் அழியறதையுமே நாம் இந்த இடத்துல பாக்குறோம் இல்லையா? அதன் பிறகு பயிற்சி பெற்ற நமக்கு நிகரான தகுதியை பெற்றிருந்த தன் பேரனை இல்லையா, பௌத்திரன் இல்லையா, ஸ்வராட் பௌத்திரன். ஸ்வராட் என்றால் சக்கரவர்த்தி இல்லையா? பேரனை வினயினம் நன்கு பயிற்சி பெற்றவர். வினயினம் என்றால் எப்படி யுதிஷ்ட மகாராஜா ஒரு நல்ல அரசராக இருந்தாரோ அதே இதை பரீட்சித் மகாராஜுமே பயின்று இருந்தார். அதற்கான குவாலிட்டிஸுமே அவருக்கு இருந்தது இல்லையா? பிறக்கும் பொழுதே அவர் பக்தர், பகவானால் ரட்சிக்கப்பட்டவர். அதனால அதை விட பெரிய குவாலிபிகேஷன் எதுவுமே தேவையே கிடையாது. அதனால அந்த எல்லா நிலத்திற்கும் அப்படின்னா இங்க அந்த பூமண்டலம் முழுவதுமே அவர் ஒருத்தர் தான் ஆட்சி பண்ணார். நம்ம படிச்சோம் இல்லையா? பூமண்டலத்துல ஃபுல் அண்ட் ஃபுல் அவர் ஒருத்தரே ஆட்சி பண்ணார். கடல்களால் சூழப்பட்ட இன்னொன்னு அவர் நன்கு பயிற்சி பெற்றவர். மேலும் பிரஜைகள் எல்லாம் ஆனந்தத்துல இருந்தாங்க. ஓகே, அதாவது மழை எந்த காலத்துல பொழியணுமோ அந்த காலத்துல பொழியும். அதே மாதிரி உணவு உற்பத்தி என்பதும் நல்ல கரெக்டான சமயத்துல எல்லாமே சரிவர அந்த உற்பத்தி என்பது செய்யப்படும். மேலும் கடல்ல இருந்து நமக்கு என்ன கிடைக்கும்? முத்து, இதெல்லாமே நமக்கு இல்லையா? அதெல்லாமே அதெல்லாம் தான் வரிப்பணமாக இருக்குமா. அதெல்லாமே வரிப்பணமாக கருதப்படும். நமக்கு அவ்வளவுமே அள்ளி கொடுத்தது. மேலும் சுரங்க பாதையில சுரங்கத்துல இருக்கக்கூடிய தங்கம் இதெல்லாமே இது ஈவன் டைமண்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னாக்கா பூமியிலயுமே மலை குன்றுகள் இதுல இருந்து என்னெல்லாம் கிடைக்கணுமோ வளங்கள் எல்லாமே அரசராக பெற்றவர் அவர். பரீட்சித் மகாராஜுக்கு எல்லாமே கிடைச்சது. இப்படி இருக்கும்போது எல்லார் வீட்லயுமே நிறைய தங்கம் இல்லையா, தேவைக்கு அதிகமான பொருட்கள் எல்லாமே இருக்கும் பொழுது அவங்களுக்கு எதுவுமே தேவையில்லை. அதனால அவங்களுக்கு வருத்தப்பட வேண்டிய சூழல்கள் எதுவுமே கிடையாது. அவர்கள் அனைவருமே நிம்மதியோடு இருந்தாங்க. மேலும் அந்த பிரஜைகள் எல்லாமே சமய கோட்பாடுகள் அடிப்படையில தங்களுடைய வாழ்க்கை நெறிகளை அமைத்துக் கொள்ளணும்ன்றது யுதிஷ்ட மகாராஜாவும் அவ்வாறே செயல்படுத்தியிருந்தார். அதையே பின்பற்றி தான் பரீட்சித் மகாராஜாவும் செயல்பட்டார். அப்படின்னா அறவழியில அவர்களுக்கு பயிற்சிகள் என்பது அளிக்கப்பட்டது. ஒருத்தருக்கு அறவழி அப்படிங்கிறது இந்த ஆன்மீக வழியான பயிற்சி கிடைச்சா அவங்க வாழ்க்கை என்றைக்குமே சிறந்துதான் இருக்கும். அப்படிப்பட்ட விஷயங்களை இவங்க 2 பேருடைய ஆட்சியிலுமே இருந்தது. சண்டை நடந்தா கூட விரோதமான சண்டை இருக்காது. ஓகே, கசப்பு உணர்வு எல்லாம் எதுவுமே இருக்காது. வாழ்வில் மிக உயர்ந்த நோக்கத்தை அடைவதில் அனைவருக்குமே பயிற்சி. மிக உயர்ந்த நோக்கம் என்பது என்ன? இறைவனுடைய திருவடிகள்
அதற்கு என்ன செய்யணும்ன்றதுமே பயிற்சி அளிக்கப்பட்டிருந்தது. அதனால் அற்ப விஷயங்களுக்காக வந்து சண்டை செய்து கொள்ளாமல் இருப்பதற்கு போதுமான நல்லறிவு அவர்கள் பெற்றிருந்தார்கள். இல்லையா? சின்ன சின்ன சிற்றறிவு கொண்டு சண்டை இருந்தது கிடையாது. கலியுகத்தினுடைய ஆதிக்கம், அரசர்கள் மற்ற பிரஜைக்கு இடையில வந்து வேறுபாடுகள் இருந்தது இல்லையா? படிப்படியாக சீரழிந்து விட்டதால் இப்ப வந்து சுத்தமாவே கிடையாது இல்லையா? நாம போய் அரசாட்சியை வந்து தேர்ந்தெடுக்கிற வரைக்கும் இந்த அரசியல்வாதிகள் நம்ம பின்னாடி இருப்பாங்க இல்லையா? இப்போ நமக்கெல்லாம் ரெஸ்பெக்ட் நிறையவே கொடுப்பாங்க. எழுந்து நிக்க முடியாத ஒரு கிழவனுக்கோ கிழவிக்கு கூட வந்து பாத்தீங்கன்னாக்கா அவ்வளவு முக்கியத்துவம் கொடுப்பாங்க. ஏன்னா ஒரு ஓட்டு இருக்கு இல்லையா? ஆனா அதே அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு அதே ரோட்டாராமே அவங்க போனா கூட அந்த கிழவன் கிழவியை பார்த்தா சோ திட்டுவாங்க. இது என்ன சொல்லிட்டு வண்டியா வீட்டுல அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? கைதாவா போக முடியாதா, வண்டி வருதுன்னு தெரியாதா அப்படின்லாம் பேசுவாங்க இல்லையா? ஸோ த டூ சைட்ஸ் ஆஃப் த பொலிட்டீஷியன் நம்ம நல்லாவே பார்க்குறோம் இல்லையா? இந்த காலகட்டத்துல எப்போ பிரஜைகள் வந்து முக்கியத்துவம் பெறுகிறார்கள், எப்பொழுது பிரஜைகள் வந்து முக்கியத்துவமற்றவராகிறார்கள், இந்த ரெண்டையுமே நம்ம வாழும் கட்டத்துல நிறைய கட்சிகள் மத்தியில நம்ம பார்த்திருக்கோம் இல்லையா? இந்த கட்சி தான் அப்படி, அந்த கட்சி தான் அப்படின்லாம் கிடையாது. அதுதான் ஜெனரல் கோட்பாடே ஒரு கட்சி இல்லையா? சோ அப்படி ஆனா வேற்றுமை கூட இந்த உலகத்துல அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருந்தாலும் இந்த புண்ணிய பூமியில பிறந்த நாம இல்லையா, நமக்கு வந்து கிடைத்திருக்கிற ஒரு வாய்ப்பு என்னன்னாக்கா, எந்த சூழ்நிலையுமே நம்ம மனசு வந்து திறத்தன்மையோட இறைவன் மீது பக்தி கொண்டால் கண்டிப்பாக பகவானுடைய அருள் நமக்கு கிடைக்கும். அந்த ஆன்மீகத்துல வந்து நாம நிலைக்க முடியும். அதுதான் நம்முடைய உரிமையும் கூட. ஓகே, அதான் இந்த இடத்துல சொல்லப்பட்ட மதுராயாம் ததா வஜ்ரம் சூரசேன பதிம் ததஹ பிரஜாபத்யா நிருப்சேஷ்டிதம் அக்னீன் அபிபத் ஈஸ்வரஹ. எஸ் பத்மா, பிரேமா மாதாஜி வாசி மொழிபெயர்ப்பு. பிறகு அந்நிருத்தரின் மகனான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பேரன் வஜ்ரனை சூரசேன நாட்டின் அரசராக மதுராபுரியில் அமர்த்தினர். அதன் பிறகு யுதிஷ்ட மகாராஜன் ஒரு பிரஜாபத்திய யாகத்தை செய்து குடும்ப வாழ்க்கை கைவிடும் துறவர தீயை தமக்குள் ஏற்றி வைத்தார். பொருளுரை: யுதிஷ்ட மகாராஜன் பரீட்சித்து மகாராஜனை கர்ஷ்ணாபுரத்து அரியாசனத்தில் அமர்த்திய பின் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பேரனான வஜ்ரனை மதுராவின் அரசராக நியமித்தார். அதன் பிறகு அவர் துறவு வாழ்வை ஏற்றார். குணத்தையும் செயலையும் அடிப்படையாக கொண்ட 4 சமூக பிரிவுகளும் 4 ஆன்மீக பிரிவுகளும் வர்ணாசிரம தர்மம் எனப்படுகிறது. வர்ணாசிரம முறைதான் உண்மையான மனித வாழ்வின் துவக்கமாகும். இம்முறையை நன்கு பாதுகாத்து வந்த யுதிஷ்ட மகாராஜன் பரீட்சித்து மகாராஜனிடம் ஆட்சி பொறுப்பை ஒப்படைத்து தக்க சமயத்தில் துறவரம் ஏற்றார். விஞ்ஞான பூர்வமான வர்ணாசிரம முறை மனித வாழ்வை 4 சமூக பிரிவுகளாகவும் 4 ஆன்மீக பிரிவுகளாகவும் வகுத்துள்ளது. ஒருவர் எந்த சமூக பிரிவை சேர்ந்தவராக இருந்தாலும் அவர் பிரம்மச்சாரி, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தம் மற்றும் சந்நியாசி ஆகிய ஆன்மீக வாழ்வு நிலைகள் அனைவராலும் பின்பற்றப்பட வேண்டியவையாகும். இன்றைய அரசியல்வாதிகள் மிகவும் வயதான பருவத்திலும் சுறுசுறுப்பான வாழ்விலிருந்து ஓய்வு பெற விரும்புவதில்லை. ஆனால் யுதிஷ்ட மகாராஜன் அடுத்த வாழ்வுக்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வதற்காக சீரிய அரசர் என்ற முறையில் சுறுசுறுப்பான நிர்வாக பொறுப்பிலிருந்து தன்னிச்சையாகவே விலக்கிக் கொண்டார். எல்லோருடைய வாழ்விலும் கடைசி 15 அல்லது 20 ஆண்டுகளை வாழ்வின் உயர்ந்த பூர்ணத்துவத்தை அடைவதற்காக பகவானின் பக்தி தொன்மையாக ஈடுபடுத்தும் வகையில் வாழ்வை அமைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்நாள் முழுவதையும் பௌதிக செயல்களிலும் பௌதிக இன்பத்திலும் கழித்து விடுவது பெரும் முட்டாள்தனமாகும்.
ஏனெனில் பௌதீக சுகத்திற்கான பலநோக்கு கர்மங்களிலேயே மனம் ஆழ்ந்திருக்கும் வரை பௌதிக பந்தத்திலிருந்து விடுபடுவதற்கு வாய்ப்பில்லை. வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவமான பரமபதத்தை அடையும் கடமையை யாரும் அலட்சியம் செய்துவிடக் கூடாது. இது தற்கொலைக்கு சமமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நம்ம கடைசியில கன்க்ளூஷன் என்ன கொடுத்திருக்காரு? வாழ்வில் மிக உயர்ந்த பூர்ணத்துவமான இல்லையா அப்படின்னா ஹையஸ்ட் அப்சல்யூட் பொசிஷன் இல்லையா. இருக்கிறதுலே உயர்வான இது என்னது? இறைவனுடைய திருவடிகள், பரமபதம். அந்த கடமை யாருமே அலட்சியம் செய்யக்கூடாது. அது சுலபத்துல அடைய பெறக்கூடியதும் கிடையாது இல்லையா. அப்படி யாராவது செய்தாங்கன்னா அது அவங்க தற்கொலை செய்வதற்கு சமம். அப்படின்னா அவங்களுடைய வாழ்க்கை ஆத்மஹா, நம்ம படிச்சிருக்குள்ள ஈஷோபனிஷத்துல ஆத்மஹா அப்படின்னாக்கா இந்த கில்லர் ஆஃப் த சோல், ஆத்மாவையே கொன்று விடக்கூடிய நிலைக்கு தள்ளப்படுவார்கள் இல்லையா. பிறகு அவர் அனிருத்தன் யாரு? அனிருத்தனின் மகனான். அனிருத்தன் யாரு? ஆக்சுவலி ருக்மணி தாயாருக்கும் கிருஷ்ணருக்கும் பிறந்த மகன் இல்லையா. அவருடைய மகன் தான் வஜ்ரன். அவரை சூரசேன நாட்டுடைய அரசராக மதுராபுரியில அவன் பேரன் இல்ல அனிருத்தன். அனிருத்தன் பகவான் ஸ்ரீகிருஷ்ண பிரத்யும்னன் தானே மகன். பிரத்யும்னன் மகன். அப்புறம் அனிருத்தன், வஜ்ரன். ஓகே. சோ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய இந்த அனிருத்தனுடைய மகன் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரின் பேரன் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வஜ்ரனை தான் சொல்லியிருக்காங்க. ஓகே, லெட் மீ செக். நம்ம படிச்சிருக்கிறோம், நம்ம ஞாபகம் வரும், நம்ம செக் பண்ணிக்கலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. வஜ்ரனை சூரசேன நாட்டினுடைய அரசராக மாற்றினார். ஓகே, அவங்களையுமே நியமித்துட்டு அதுக்கப்புறம் இவர் என்ன பண்றாரு? பிரஜாபத்திய யக்னம் என்பதை செய்து இல்லையா, குடும்ப வாழ்க்கையில இருந்து அவர் அபிஷியலா துண்டிச்சுக்கிறது இல்லையா. ஸோ இனிமே நான் துறவரத்தை அப்படின்னா குடும்ப பொறுப்புக்களை நான் எதுவும் எடுத்துக்க மாட்டேன். ஓகே, அப்படின்னு சொல்லிட்டு துறவர தீயை நம்முடைய மனசுல, அப்படின்னா தீ என்பது எதற்கு சொல்லியிருக்காங்கன்னா புனிதத்துவம் இல்லையா. அக்னியை போன்று புனிதத்துவம் எதுவுமே கிடையாது இல்லையா. அது போல இந்த ஹிருதயத்தை தூய்மைப்படுத்தக்கூடியது எது? அந்த துறவர தீ இல்லையா. அதை தன்னுடைய மனசுக்குள்ள அவர் ஏற்றிக்கொள்கிறார். யுதிஷ்ட மகாராஜன் பரிஷித் மகாராஜனை அஸ்தினாபுரத்திற்கும் அரேசத்துல பகவான் ஸ்ரீகிருஷ்ணரின் பேரனான வஜ்ரனை மதுராபுரி அரசரான 10 பிள்ளைங்கள்ல மாதாஜி ருக்மணி தாயாருக்கு அதுல பேர் பார்த்தா தெரியும். ஓகே, இங்கான அனிருத்தனுடைய மகன் தான் வஜ்ரம். ஓகே, அதை நம்ம செக் பண்ணலாம் எந்த அரசிக்கு. எனக்கு தெரிஞ்சு இவர் ருக்மணி தாயாருடைய மகன் தான் அப்படிங்கிறது எனக்கு ஒரு ஞாபக சக்தி வச்சு நான் சொல்லிட்டு இருக்கேன், இது வரைக்கும் படிச்சதுல. ஸோ இஃப் இட் இஸ் ராங் ஆல்சோ நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகே, ஸோ அதன் பிறகு அவர் துறவு வாழ்க்கை ஏற்றார். குணத்தையும் செயலையும் அடிப்படையாக கொண்ட இல்லையா, நமக்கு குண கர்மா இல்லையா, விபாகஷ குணகர்ம விபாகஷ படிச்சிருக்கோம் இல்லையா. குணமும் கர்மமும் அடிப்படையாக கொண்ட 4 சமுதாய பிரிவுகள் எது? அதாவது பிராமணர், சத்திரிய, வைஷ்ய அண்ட் சூத்ர சமுதாய பிரிவு இது. அடுத்து இன்னொரு பிரிவு என்னது ஆக்சுவலி, அதாவது எப்படி நம்ம ஆசிரம பிரிவுகள் இல்லையா, பிரம்மச்சரியம் இல்லையா, கிரகஸ்தன், வானப்பிரஸ்தன், சந்நியாசம், இந்த 4 பிரிவுகளுமே நம்ம கண்டிப்பா பரிபாலிக்கணும். ஒருவர் எந்த சமூக பிரிவை சேர்ந்தவராக இருந்தாலும் கண்டிப்பாக இந்த 4 ஆசிரம பிரிவுகளை கடைபிடிக்கணும். ஆனா நம்ம படிச்சது பிரகாரம் பாத்தீங்கன்னாக்கா பிராமணனுக்கு மட்டும்தான் இந்த 4 பிரிவுகள் அப்ளிகபிள் இல்லையா. சத்திரியனுக்கு 3, சந்நியாசம் கிடையாது. அடுத்து வைஷ்யனுக்கு 2 தான், கிரகஸ்தனும் வானப்பிரஸ்தன் தான் நினைக்கிறேன், இல்ல பிரம்மச்சரியம். அடுத்து இது சூத்ரனுக்கு வெறும் கிரகஸ்தம். ஓகே, இப்படி நம்ம பகவத்கீதையில படிச்சிருக்கோம். ஆனா ஒருத்தர் இந்த சமூக பிரிவை நம்ம பயிற்சி செய்தோம்னாக்கா, நம்ம பிறக்கும்போது நம்ம பிறக்கும் பொழுது சூத்ரனாக இருந்தாலும் நாம இந்த சமய கோட்பாடுகளை எல்லாம் பின்பற்றும் பொழுது நாம பிற்காலத்துல ஒரு பிராமணிகள் இதுக்கு எலிவேட் ஆகும். அதனாலதான் இந்த 4 பிரிவை பத்தி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க. இதை ஃபாலோ பண்ணணும்னா எவ்ரி ஒன் ஷுட் ட்ரை டு எலிவேட் டு த பிராமணிக்கல் பிளாட்ஃபார்ம். ஓகே, ஸோ நம்ம பிறப்பால சூத்ரனா இருந்தாலும் செயல்களால் நாம பிராமணனாக இருக்க வேண்டும். அப்போ பிராமணனாக இருந்தா இந்த 4
ஆசிரமங்களுமே வந்து பொருந்துவன. அததான் இந்த இடத்துல சொல்லப்பட்டிருக்கு. ஏன்னா இங்கே யுதிஷ்ட மகாராஜனுமே வந்து தூய பக்தர், வைஷ்ணவா. சோ அதுக்குள்ள என்ன இருக்கு? வைஷ்ணவானாக்கா பிராமணிக்கல் குவாலிட்டிஸ் எல்லாமே அடங்கியிருக்கு. ஸோ கண்டிப்பா அவர் வந்து சந்நியாசம் எடுத்துக்கிறதுக்கான அந்த ஒரு இது வந்து அவருக்கு உண்டு, வாய்ப்பு உண்டு. அடுத்த வாழ்வுக்கான முன்னேற்பாடுகளை நாம கண்டிப்பா யோசிக்கணும். அடுத்து கடைசி 50லேருந்து 70 வயது வரைக்கும் நாம என்ன பண்ணணும்? ஃபுல் அண்ட் ஃபுல் நாம வந்து பக்தியில வந்து ஈடுபடுத்தி பக்தியினுடைய இதை வந்து மேன்மையா எடுத்துட்டு போகணும். அட்லீஸ்ட் அந்த காலகட்டத்திலயாவது. இதுதான் வந்து எப்ப செய்யலைன்னாலும் அந்த வயசுலயாவது நம்ம செய்யணும்னு சொல்லப்படுது. ஆனா பக்தியை வந்து 5 வயதுலேருந்தே செய்யணும். மேலும் சீரிய அரசரான, அதாவது அடுத்த வாழ்வுக்கான முன்னேற்பாடுகளை செய்து கொள்வதற்காக சுறுசுறுப்பாக நிர்வாக பொறுப்பிலிருந்து தன்னிச்சையாக அவர் விலகி கொண்டார். யாரு? யுதிஷ்ட மகாராஜா. எல்லோருமே வாழ்வியலும் கடைசி 15 வருடங்கள் அல்லது 20 வருடங்கள் வந்து இறை தொண்டுக்கு நம்மளை அர்ப்பணித்துக்கணும். 50 வயதுக்கு மேல ஆன பிறகு கண்டிப்பா 100% நம்ம அதில் ஈடுபடணும். வாழ்வின் உயர்ந்த பூர்ணத்துவத்தை அடைவதற்காக பகவானின் பக்தி தொண்டில் முழுமையாக ஈடுபடுத்தும் வகையில் வாழ்வை வந்து நாம அமைத்துக் கொள்ள வேண்டும். வாழ்நாள் முழுவதுமே வந்து பௌதீக செயல்களும் பௌதீக இன்பத்திலும் கழித்து விடுவது பெரும் முட்டாள்தனம் இல்லையா? நாக்குக்கு அடிமை இல்லையா? உணவுக்கு அடிமை, பேசுதலுக்கு அடிமை இல்லையா? மனசுக்கு அடிமை, இப்படி நம்ம எல்லாத்துக்குமே அடிமை ஆயிட்டோம்னா நாம புலன்களுக்கு நாம் அடிமை ஆயிடும். அப்ப நாம் ஆற்றக்கூடிய செயல்கள் எதுவுமே வந்து நன்மை பயக்காது. அது அடுத்த பிறவிக்குன்று கிடையாது, இந்த பிறவிக்கே நமக்கு அது நன்மை பயக்காது. ஓகே, வாழ்நாள் முழுவதும் பௌதீக செயல்களும் பௌதீக இன்பத்திலும் கழித்து விடுவது பெரும் முட்டாள்தனம். இது நல்லா அண்டர்லைன் பண்ணி வச்சுக்கணும் வாழ்க்கையில. சரி, நாம் எப்பயாவது கொஞ்சம் டிஸ்ட்ராக்ஷன் ஆனா கூட நாம ஒரு சமயத்துல வந்து நம்முடைய குடும்ப சொந்த பந்தங்களோட நம்ம வாழும் பொழுது, ஒரு சில அக்கேஷன்ஸ்க்கெல்லாம் நம்ம போகும் பொழுது இல்லையா? ஸோ அப்ப நம்ம அதை தவிர்க்க முடியாது. ஆனா நாம என்ன பண்ணணும்? இந்த பௌதீகத்துக்கு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்து நம்மள நாம இழுத்துக்கணும் இல்லையா? எது மாதிரினாக்கா இது பிரத்யஹாரம் இல்லையா? ஆமை கூட்டுக்குள்ள வந்து எப்படி தன்னுடைய இதெல்லாமே உடல் பாகங்களை எல்லாம் உள்ளுக்குள்ள இழுத்துக்குதோ, அது மாதிரி நாம தேவையற்ற விஷயங்களுக்கு எல்லாமே வந்து நம்ம கண்டிப்பா தூரம் விலகணும். ஸோ அதுதான் நமக்கு நல்லது. ஓகே, இட் இஸ் வெரி குட் ஃபார் அஸ். ஒன் திங், நம்முடைய ஆன்மீக வாழ்க்கைக்கு அது நல்லது. 2வது, நம்ம அடுத்தவங்களை எதையுமே துன்புறுத்தாம இருக்கிறோம் இல்லையா? அல்டிமேட் கோல் வந்து அடுத்தவங்களுக்கு நாம துன்பத்தை விளைவிக்க கூடாது. வி டோன்ட் ஹவ் எனி ரைட்ஸ் ஆக்சுவலி இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம நன்னா புரிஞ்சுக்கிது. உதட்டளவுல பேசக்கூடாது. உண்மையிலே நம்ம உணரக்கூடிய பக்குவத்துக்கு போகணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையில வந்து முன்னேற்றம் கிடைக்கும் ஆன்மீகத்துல. இல்லைன்னா எங்க தொடங்கணுமோ அந்த இடத்துல தான் நம்ம கடைசி வரைக்கும் இருப்போம். பௌதிக சுகத்திற்காக பலன் நோக்கு கர்மங்களையே மனதில் ஆழ்த்தி இருக்கும் வரை பௌதிக பந்தத்திலிருந்து நம்மளால விடுபடவே முடியாது இல்லையா? வாழ்வின் மிக உயர்ந்த பூர்ணத்துவமான பரமபதத்தை அடையும் கடமை யாரும் அலட்சியம் செய்து விடக்கூடாது. இதெல்லாமே வந்து இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இல்லையா? ஸோ இதுதான் வந்து நம்ம தெரிஞ்சுக்க. இதெல்லாம் அச்சீவ் பண்றதுக்கு நம்ம பக்தி தொண்டில் நம்மளை ஈடுபடுத்திக்கணும். அவ்வாறு நம்ம செய்யலைன்னா நம்மளையே நாம வந்து தற்கொலை, அதாவது ஆத்மாவையே கொல்லுதலுக்கு இணை. ஏன்னா ஆத்மாவை வந்து நாம என்ன பண்றோம்? அந்த கீழ்நிலைக்கு கொண்டு வந்துடுறோம். அங்கே சூக்ஷ்ம உடலே இருக்காது, புத்தி இருக்காது, மனசு இருக்காது. வெறுமனே இந்த கிராஸ் பாடி ஆன்மா மட்டும்தான் இல்லையா? கிராஸ் பாடி மட்டும்தான் இருக்கும். கீழ் உலகத்துல நீங்க அந்த கோலோக சார்ட் திறந்து பாத்தீங்கன்னா ஒன்லி கிராஸ் எலிமெண்ட்ஸ்ன்னு போட்டிருப்பாங்க. அங்க ஷட்டில் எலிமெண்ட்ஸ் கூட இருக்காது. புத்தி, அடுத்து வந்து மனசு, இதெல்லாம் இருக்கவே இருக்காது கீழ் உலகத்துக்கு போனா. அதையுமே நம்ம படிச்சோம் இல்லையா? விஸ்ருஜ்ய தத்ர தத் சர்வம் தூ கோலவலாயிதிகம் நிர்மமோ நிரஹங்காரஹ சன்சினாக்ஷே பந்தன. எஸ் புஷ்பமாதாஜி, மொழிபெயர்ப்பு பொருளுரை வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மொழிபெயர்ப்பு பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. யுதிஷ்ட மகாராஜன் உடனே அரசருக்குரிய ஆடைகள், கச்சை மற்றும் ஆபரணங்கள் ஆகிய அனைத்தையும் துறந்து எதிலும் சிரத்தையற்றவராகவும் பற்றற்றவராகவும் ஆனார். பொருளுரை. பகவானின் சகாக்களுள் ஒருவர் ஆவதற்கு ஒருவர் பௌதீக களங்கங்களில் இருந்து தூய்மை அடைய வேண்டும். இத்தூய்மை இல்லாமல் யாராலும் பகவானின் சகாவாக மாறவோ அல்லது பரமபதத்தை அடையவோ முடியாது. எனவே தூய்மை அடைவதற்காக யுதிஷ்டிரர்
உடனே அவரது அரச உடையையும் செல்வங்களையும் துறந்தார். ஒரு சன்னியாசியின் காவி எடுப்பு துணி பௌதிகமான ஆடைகளின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டதை சுட்டி காட்டுகிறது. எனவே இதற்கேற்ப அவர் உடையை மாற்றிக்கொண்டார். ராஜ்யத்திலும் குடும்பத்திலும் அவர் சிரத்தை அற்றவராகி எல்லா பௌதிக களங்கத்திலிருந்தும் அவர் விடுபட்டார். பொதுவாக குடும்பம், நாடு, தொழில், செல்வம், பதவி போன்ற பல விஷயங்களில் மக்கள் பற்று கொண்டு உள்ளனர். இவற்றில் பற்று கொண்டிருக்கும் வரை ஒருவர் தூய்மையற்றவராகவே கருதப்படுகிறார். பேரளவேயான இன்றைய சமூக தலைவர்கள் தேச உணர்வில் பற்று கொண்டுள்ளனர். ஆனால் இத்தகைய பொய்யான உணர்வு கூட பந்தப்பட்ட ஆத்மாவிற்குரிய ஒரு பௌதிக நிலைதான் என்பதை அவர்கள் அறியவில்லை. பரமபதத்தை அடையும் தகுதியை பெறும் முன்பாக இத்தகைய நோக்கங்களை ஒருவன் விட்டுவிட வேண்டும். தேசபக்தியுடன் இறப்பவர்களை மூடர்கள் போற்றுகின்றனர். ஆனால் இத்தகைய தேசபக்தி இல்லாமலேயே இவ்வுலகை விட்டு வெளியேறுவதற்கு தன்னை தயார் செய்து கொண்ட யுதிஷ்டிர மகாராஜனை பற்றிய ஓர் எடுத்துக்காட்டாகும் இது. இருப்பினும் அவர் சிறந்த பக்திமானாக இருந்ததால் இன்றும் அவர் கிட்டத்தட்ட பகவான் ஸ்ரீ ராமருக்கு சமமாக நினைவு கூறப்படுகிறார். இத்தகைய பக்தியுள்ள அரசர்களால் உலக மக்கள் ஆளப்பட்டு வந்ததால் எல்லா விஷயங்களிலும் அவர்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். மேலும் இத்தகைய சீரிய அரசர்களால் உலகையே ஆள்வது சாத்தியமாகவும் இருந்தது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ண. ஓகே, யுதிஷ்டிர மகாராஜன் வந்து உடனே அரசருக்குரிய ஆடைகள் 2 இடத்துலயுமே ஆட்சி என்பது அமர்த்தப்பட்டு விட்டது. அதனால துறவிக்கு உண்டான ஆடைகளை அவர் வந்து ஏற்றுக்கொள்கிறார் இல்லையா. அந்த சமய சடங்குகள் கூட அவர் செய்தார் இல்லையா. இங்கே சொல்ல பிரஜாபத்திய யாகத்தை அவர் செய்தாராம். ஸோ துறவரத்தை ஏற்றுக்கொள்வதற்கு. ஸோ தட் அவருடைய பியூரிஃபிகேஷன், யக்னங்கள், தானங்கள், தவங்கள் இதுதான் நம்மளை தூய்மைப்படுத்தும் இல்லையா. அந்த ஒரு செயலை அவர் செய்திருக்கார். பகவானின் சகாக்களுக்குள் ஒருவர் பௌதீக கலங்களிலிருந்து தூய்மை அடைய வேண்டும். இத்தூய்மை இல்லாமல் யாராலும் பகவானின் சகாவாக மாறவோ அல்லது பரமபதத்தை அடையவோ முடியாது இல்லையா. சம் ரிலேஷன்ஷிப் இல்லையா, சம்பந்தம் இல்லாம நம்ம கண்டிப்பா எதையுமே செய்ய முடியாது. தூய்மை அடைவதற்காக யுதிஷ்டர் உடனே அவரது அரச உடையையும் செல்வங்களையும் துறந்தார். ஒரு சன்னியாசியின் காவி இடுப்பு துணி பௌதிகமான ஆடைகளில் கவர்ச்சியிலிருந்து விடுபட்ட சுட்டிக்கா. அப்படின்னா நம்ம சோபரா இருக்கும். ஸோ இப்போ நீங்க எந்த டிவோட்டின்னா எடுத்துக்கோங்களேன், அவங்க உடையெல்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளா தான் இருப்பாங்க. அப்படி ரொம்ப ஆடம்பரமான உடைகள் எல்லாம் இருக்காது. ஓகே, ஸோ அந்த மாதிரி ஒரு சிம்பிளான ஒரு இது பார்க்கறதுக்கு அந்த நாமம் இதெல்லாம் அவங்க இருக்கும் பொழுது ஒரு பகவானுடைய அந்த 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 ஃபீலிங் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த நம்ம பக்தர்கள் கூட்டத்தோடு இருக்கும் பொழுது நமக்கு ஆனந்தம் இருக்கும். ஸோ இதை நம்ம ஒவ்வொரு வாட்டியுமே நம்ம இது யாத்திரைக்கு போறோம் இல்லையா, அப்போ நம்ம கண்டிப்பா உணர்ந்திருக்கலாம். எல்லாம் ஒன்னா இருந்து நம்ம வந்து சேவை பண்றது இல்லையா, ஒரு மனசு போல இருந்து செய்யறது. எஸ், வேறுபாடுகள் இருக்கும், நமக்குள்ள இல்லாம இருக்காது. ஆனா அல்டிமேட்டா நம்முடைய இலக்கு என்ன, இறைவனுக்கு தொண்டு. அதுல நம்ம வந்து முழுசா லயிக்க முடியாது. அது ஏன்னா எல்லாருமே ஒன்று போல இருக்கக்கூடிய அந்த பாவத்தை நம்ம வளர்த்திருப்போம். அங்கே ஆடம்பரம், உடலுடைய அதாவது நம்ம இந்த மேக்கப் போடுறது இதெல்லாம் ஒரு முக்கியத்துவமே இருக்காது. சிம்பிளா இருக்கிறதுக்கான ஒரு இது பிராக்டிசஸ் இதெல்லாம் தான் நம்ம பார்த்திருப்போம். எனவே தூய்மை அடைவதற்காக உள்ள தூய்மை தான் முக்கியம் இல்லையா. உடல் சுத்தமா இருக்கணும், ஆனா உள்ள தூய்மை முக்கியம். வெளிப்புறமா உள்ளுக்குள்ள நிறைய அழுக்கு வச்சுக்கிட்டு இல்லையா, மனசளவுல வெளியில நம்ம பகட்டா ஆடை அணிந்து கொண்டு போனால் எந்த பிரயோஜனமுமே கிடையாது. அதுக்கு பேர் என்ன சொல்றாங்க, மித்தியாச்சாரம் இல்லையா. ஸோ வெளி உலகத்திற்காக நாம் எதையுமே வந்து இருக்க வேண்டிய அவசியம் கிடையாது. நாம போட்டிருக்க துணி எஸ் இது அக்செப்டட் இல்லையா, கலாச்சாரத்துக்கு ஏற்றவாறு இருக்கா, ஃபைன் இல்லையா. அடுத்து யாரையுமே வந்து நம்ம வந்து துன்புறுத்துற மாதிரி இல்லையா, ஃபைன் இல்லையா. யாரையுமே வந்து துன்பப்படுற அளவுக்கு பேசலையா, தட் இஸ் ஃபைன் இல்லையா. நம்ம சிதாதிர் முனி போல நம்ம இருக்கிறோம், மித்தியாச்சார போல இருக்கக்கூடாது. ஓகே, ஒரு சன்னியாசியின் காவி இடுப்பு துணி பௌதிகமான ஆடைகளின் கவர்ச்சியிலிருந்து விடுபட்டதை சுட்டு காட்டுகிறது. எனவே இதற்கேற்ப அவர் உடையை மாற்றிக்கொண்டார். ஸோ ராஜ்யத்திலும் குடும்பத்திலும் அவர் சிரத்தையற்றவராகி, அப்படின்னா
அவருடைய இன்வால்மெண்ட்டை குறைச்சிடுறார் ஃபுல்லா. எல்லா பௌதிக கலங்கங்களிலிருந்தும் அவர் விடுபட்டார். பொதுவாக குடும்பம், நாடு, தொழில், செல்வம், பதவி போன்ற பல விஷயங்களில் மக்கள் பற்று கொண்டுள்ளனர். இவற்றில் பற்று கொண்டிருக்கும் வரை ஒருவர் தூய்மையற்றவராகவே கருதப்படுகிறார். இல்லையா? ஸோ எது வரைக்கும் நம்ம அதில் ஈடுபாடு இருக்கோ அது வரைக்கும் நாம கலங்கத்தை பெற்றவர்கள் தான். கலங்கத்தோடு தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். இல்லையா? மனசு இன்னும் சுத்தப்படுத்தல அப்படின்னு அர்த்தம். ஸோ பற்று இருந்தா ஆசை இல்லையா? டிசைர் இருக்கிற வரைக்குமே வந்து நம்ம வந்து பௌதிகத்தின் மீது பற்றுதல் இருந்தாலே இன்னும் நாம கலங்கத்திலிருந்து விடுபடலைன்னு அர்த்தம். ஸோ ஆனால் இத்தகைய பொய்யான உணர்வு கூட கான்சியஸ்னஸ், நம்ம கான்சியஸ்னஸ் தான் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு காலையில் என்என்டி பிரபுஜி கூட எடுத்த கிளாஸ்ல கூட அதுதான் பேசினார். அவர் வந்து கான்சியஸ்னஸ் தான் நமக்கு வந்து கரெக்டா இருக்கணும். இறை உணர்வோடு நமக்கு உணர்வு இருந்தா நம்ம வெளிப்புற தோற்றம், உட்புற தோற்றம் எதை பத்தியுமே நம்ம கவலைப்பட வேண்டியதில்லை. ஓகே, வெறுமனே உணர்வு மட்டும் இறை உணர்வை தாங்கி செல்லணும். அப்போ எல்லா செயல்களிலுமே நம்மளால பக்குவமா செயல்பட முடியும். இறை உணர்வற்று நாம் எந்த ஒரு செயல் ஈடுபட்டாலுமே அது என்றைக்குமே வந்து நல்ல ஒரு இது கிடைக்காது. ஆனால் இத்தகைய பொய்யான உணர்வு கூட பந்தப்பட்ட ஆத்மாவிற்குரிய ஒரு பௌதிக நிலைதான் என்பதை அவர்கள் அறியவில்லை. பரமபதத்தை அடையும் தகுதியை பெறும் முன்பாக இத்தகைய நோக்கங்களை ஒருவன் விட்டுவிட வேண்டும். தேசபக்தியுடன் இறப்பவர்களை மூடர்கள் போற்றுகின்றனர் இல்லையா? ஸோ வெறுமனே இப்போ நம்ம நான் யாரை பத்தியும் ஸ்பெகுலேட் பண்ண விரும்பல. ஒவ்வொரு அரசியல் தலைவருக்கு பின்னாலேயுமே வந்து வேறு ஒரு கதையும் உண்டு இல்லையா? ஒரு தலைவர் ஒருத்தர் வந்து ஒரு இதுல இருக்காரு, பெரிய பொசிஷன்ல இருக்காருன்னா அவருடைய ஒரு பகுதி, ஒரு நாணயத்திற்கு 2 பகுதி இருக்குன்ற மாதிரி அந்த நாணயத்தினுடைய ஒரு பகுதி மட்டும்தான் நம்ம வந்து பார்த்துருக்கோம். ஓகே, ஆனஸ்ட் எல்லாமே. ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம நேஷன், ஃபாதர் ஆஃப் நேஷன் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? இந்த கால ஜெனரேஷனுடைய பிள்ளைங்க வந்து அவருடைய அதர் சைடை கூட வந்து என்ன பண்றாங்கன்னா வெரி ஷாக்கிங் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவரை பத்தி கேட்கும்போது. எஸ், மகாத்மா காந்தி பத்தி நாம் எல்லாருமே படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த காலத்துல ஹிஸ்டரி எல்லாமே நம்ம படிச்சது அதிகமா முகமதியர்களை பத்தி இல்லையா? அடுத்து வந்து சோலா டைனாஸ்டி, பாண்டியா டைனாஸ்டி இதெல்லாம் படிச்சோம். ஆனா மகாத்மா காந்தியுடைய ஒரு சைடு அவர் சத்தியாகிரகம், அஹிம்சா இதை பத்தி தான் நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? ஆனா அவருடைய அந்த அஹிம்சை, சத்தியாகிரகம் இதெல்லாம் பண்றதுக்கு அவர் வைராகியத்தை தேர்ந்து கொண்ட விதம் வந்து மிக தவறான ஒரு வழின்றது வந்து ஒன் ஆஃப் த யூடியூப் சேனல்ல வந்து ரொம்ப ஆத்தென்டிக்கா பார்த்த போது எனக்கு ரொம்ப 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 ஷாக்கா இருந்தது. இப்படி கூட ஒரு இப்படியும் ஒரு கீழ்த்தரமான ஒரு நிலையில ஒரு நபர் இருப்பாரா அப்படிங்கிறது. அவரையே நாம என்ன பண்றோம், ரூபாய் நோட்ல போட்டு வச்சிருக்காங்க இல்லையா? எஸ், யாரு தவறு இழைத்தாலும் தவறுதான் இல்லையா? அதை வந்து நம்ம என்னைக்குமே மறுக்க முடியாது. நான் நினைச்சேன் எங்க பசங்களுக்குலாம் ஒண்ணுமே தெரியாதுன்ட்டு. ஆனா தே ஆர் மோர் அட்வான்ஸ்ட். நிறைய விஷயங்கள் தெரிஞ்சு வச்சிருக்காங்க. ஸோ உண்மையிலே அந்த விஷயம்லாம் நமக்கு தெரியவே தெரியாது. ஒரு விதத்துல அது நல்லதுதான் நினைச்சேன். ஒருத்தரை பத்தி தவறான விஷயங்களை நம்ம தெரிஞ்சுன்னு நம்ம என்ன பண்ண போறோம் இல்லையா? ஸோ தட் இஸ் நாட் ரைட். பட் தவறான ஒரு நபருக்கு நாம வந்து ஐடென்டிஃபிகேஷன் கொடுக்குறோம்னா அது மிக மிக தவறானது இல்லையா? அப்ப அவருடைய சரிதை இது எல்லாம் நம்ம வந்து படிச்சோம்னா நல்ல மார்க்கங்களை நாம் என்னைக்குமே யார்கிட்ட இருந்து வேணாலும் கத்துக்கலாம். ஆனா கெட்ட மார்க்கங்களை வந்து நாம விட்டு விலகணும் இல்லையா? ஆனா இங்க இருக்கக்கூடிய மனிதர்கள் ஒருத்தர் கூட விதிவிலக்கு கிடையாது. எல்லாருமே தவறு இழைக்கக்கூடியவங்க தான். அதனால அது எந்த அளவுக்கு அடுத்தவங்களை பாதிக்கிறது. நேத்து கூட ஒன் ஆஃப் த வீடியோஸ் மதர் தெரேசாவை பத்தி. மதர் தெரேசா வந்து அவங்களுடைய ஃபண்ட் ரைசிங் வந்து ஸோ ஏதாவது அவங்க எப்படி வந்து அதாவது காப்பாற்றுறதுக்கு யாருமே இல்லாதவங்களை எல்லாருமே அழைச்சிட்டு வந்து ஸோ சஃபரிங் இஸ் த ஒன்லி வே ஃபார் லிபரேஷன் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸை வந்து அவங்க ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ஆனா அதனுடைய பின்னாடி இருந்த நோக்கம் என்னன்னா, ஓகே சஃபரிங் வந்து நமக்கு இருக்கு இல்லையா? சங்கடங்கள் இல்லாத வாழ்க்கை யாருக்குமே கிடையாது. யாருமற்ற அனாதைகளுக்கு வந்து அது இன்னும் மோசமான ஒரு விஷயம் இல்லையா? ஸோ அவங்க ஒரு ஆஸ்பத்திரி மாதிரி நடத்தி ஸோ அந்த இதுல வந்து எதுவுமே சுகாதாரமற்ற நிலை, அதிகபட்சமா ஒரு பாராசைட்டமால் இந்த மாதிரி எல்லாம் தான் இருந்ததாம். எத்தனையோ பேர் வந்து அவங்களுக்கு டொனேஷன்லாம் பார்த்தீங்கன்னாக்கா ஏமாற்று பேர் வழிகள்
இந்த மாதிரியான விஷயங்கள்ல இருந்து தான் இந்த நபர்களை காட்டி அவங்க டொனேஷன் நிறைய வாங்கியிருக்காங்க. ஸோ ஒரு மதத்தை வந்து பரப்புவதற்காக அவங்க செய்த விஷயங்கள் இது எல்லாமே வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஸோ அது அத கேட்கும் பொழுது அந்த நபர் மீது இருந்த மரியாதை என்பது நமக்கு, என்னடா இவங்க இப்படி இருக்காங்க, இவங்கள பத்தி இப்படிலாம் வந்து பேசியிருக்காங்களேன்ற ஒரு ஃபீலிங் நமக்கு வருது இல்லையா? அதனால ஒவ்வொருத்தருக்கு பின்னாடியுமே வந்து ஒரு பேக்ரவுண்ட் இருக்கு. அதுல வந்து சுயநலம் இருக்கு இல்லையா? அதுல வந்து அவங்களுடைய பெயர், புகழ், பணம் இதுல தான் வந்து ஃபோக்கஸ்டா இருந்திருக்காங்க. ஆனா நம்ம மூட மனிதர்களுக்கு அது வந்து தெரியவே இல்ல. இல்லையா? பிளைண்டா நாம என்ன பண்றோம்? கோரஸா வந்து ஒருத்தர் ஜெய்ன்னு சொல்லிட்டா, இன்னொருத்தரும் ஜெய்ன்னு சொல்லிட்டு போயின்னே இருப்பாங்க. தட்ஸ் வாட். உண்மைய அலசி ஆராயக்கூடிய நிலை கிடையாது. இந்த உண்மைகள் எல்லாம் எனக்கு இந்த 54 வயசுல எனக்கு தெரியறதுன்னா, நிஜமாவே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அதாவது இந்த மாரி இவ்ளோ ஆண்டுகள் தெரியாமலே வாழ்ந்துட்டோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி ஒரு அதாவது முட்டாள்தனமான ஒரு நிலையில இருந்திருக்கோமே அப்படின்னு ஒரு ஃபீலிங் வந்தது. ஒருத்தர வந்து நம்ம வந்து தெரியாம புகழவே கூடாது. அது தவறு. அந்த நபர் அந்த புகழ்ச்சிக்கு தகுதி உடையவரா? இப்ப யுதிஷ்ட மகாராஜர் வந்து அவர் வாழ்ந்த காலத்துல அவர் போற்றப்பட்டார். பரீட்சித் மகாராஜ் அவர் வாழ்ந்த காலத்துல அவர் போற்றப்பட்டார் அவருடைய நல்ல ஆட்சிகளுக்காக. இல்லையா? மக்கள் அமைதியாக வாழ்ந்தார்கள். எல்லாம் தேவைக்கு அதிகமாகவே இயற்கையும் வழங்கியது. மக்களுமே வந்து ஆனந்தம் மற்றும் நிம்மதியோட வாழ்ந்தாங்க. சோ அப்படிப்பட்ட நபர்களிடத்திலிருந்து நாம அவங்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை இப்ப நம்ம படிக்கிறோம் பாருங்க. அது மாதிரி பக்தர்களுடைய வாழ்க்கை சரித்திரத்தை நாம கேட்டு நம்முடைய மனசையுமே நம்ம புனிதப்படுத்திக்கலாம். ஆனா இப்படி ஒருத்தருடைய அதர் சைடு தெரிஞ்சுக்க கூடாத சைடு நம்ம கேட்கும்போது நமக்குள்ளேயும் என்ன வரும்? அதே மாதிரியான ஒரு நெகட்டிவ் தாட்ஸ் தான் நமக்கு வரும் இல்லையா? அது நமக்கு என்னைக்குமே நல்லதே கிடையாது. இட்ஸ் நாட் அட் ஆல் குட். அதனால அடுத்தவங்களுடைய இதை வந்து நம்ம யாராவது கேட்கணும்ன்ற ஒரு சூழல் தள்ளப்படும் போது நம்ம வேற வழி இல்லாம கேட்டுப்போம். ஆனா அதே மதர் தெரசா மாதாஜி கிறிஸ்டியானிட்டியில அநியாயம்னா எவ்வளவு அநியாயம் பண்ணிருக்காங்கன்னு எப்படி தெரியும் தெரியுமா? ஐயோ, அவங்களால எப்படிதான் பண்ண முடிஞ்சதோ கிறிஸ்டியானிட்டியால. ஆமா. அது நினைச்சு எதுக்குன்னாக்கா பார்த்தா அவங்க நினைக்கவே முடியல. ஒன்லி ஃபண்ட் ரைசிங்காக தான் அவங்க பண்ணிருக்காங்க. நாட் ஒன்லி ஃபண்ட் ரைசிங், எவ்வளவு முடியுமோ நம்ம பிராமணர் குழந்தைகள் எல்லாம் எவ்வளவு முடியுமோ அவ்வளவு இறக்கி தடுத்திருக்காங்க மாதாஜி. ரொம்ப கஷ்டமான நிலைகள். அவளை ஒண்ணுமே சொல்லவே முடியாது. ஆமா. அதுல ஆனா இருந்து அந்த நம்ம சனாதன தர்மங்கள் எல்லாரையும் மீட்டு எல்லாரையும் மேல கொண்டு வந்திருக்கு மாதாஜி. ஆமா. அதனாலதான் நாம வந்து எப்பவுமே வந்து பிளைண்டா பிலீவ் பண்ணக்கூடாது. ஸோ நம்ம இயக்கத்துல வந்து பிரபுபாதர் ஒன்னொன்னுத்துக்குமே விளக்கம் கொடுத்திருக்கார். அனைத்திற்குமே வந்து உதாரணங்கள் உண்டு. அனைத்திற்குமே வந்து அதற்கான விளக்க உரைகள் உண்டு. அனைத்திற்குமே வந்து ரெஃபரன்ஸ் உண்டு வேத சாஸ்திரங்கள்ல. அப்பதான் நம்ம அதை ஏத்துக்கிறோம். ஸோ நிறைய பேர் நினைப்பாங்க இஸ்கான் வந்து இவங்க என்னவோ ஒரு மாதிரி ஆயிட்டாங்கன்ட்டு. உண்மையிலேயே என்னவோ மாறி ஆகல. நம்ம என்ன விஷயம்ன்றத வந்து தெரிஞ்சின்ற பிறகு எப்படி வாழணும்ன்றது வந்து நாம முயற்சிக்கிறோம். அவ்வளவுதான் இல்லையா? இஸ்கான் ஒண்ணுதான் இப்போதைக்கு நல்ல உத்தமமான பக்தியை கொண்டு வராங்க. ஆமா. சோ ஆனா அதையுமே வந்து எல்லாருமே நெகட்டிவ் யாரு விமர்சிக்கலாங்க மாதாஜி? இல்ல மாதாஜி, Maybe இந்த குறை இத வந்து ஈச் அண்ட் எவ்வரி சென்டென்ஸையும் நம்ம செல்ஃப் ரியலைஸ் பண்ணி படிச்சு அதை வந்து அப்சர்வ் பண்ணோம்னா இதுதான் மாதாஜி பெஸ்ட். அப்படி இருக்கு. அதெல்லாம் படிக்கிறதுக்கு நமக்கு ஒரு வாய்ப்பு வந்து விவேகானந்தர் கூட நம்ம படிச்சோம்ல புத்தகத்துல, விவேகானந்தர் கூட அவருடைய கர்வத்தாலதான் நாங்க பேசினாருன்னு சொன்னாங்க. ஆமா, இப்பதான் போன இதுலதான் ரியலைஸ் பண்ணணும் மாதாஜி. நம்ம ஒவ்வொரு சென்டென்ஸையும் ஈச் அண்ட் எவ்வரி சென்டென்ஸ் அண்ட் ஈச் அண்ட் எவ்வரி வேர்டையும் நம்ம அதை இது பண்ணோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரபுபாவனுடைய கருத்து மாதிரி. அதுக்குதான் நான் பக்கத்துல பிபின்னு போட்டு கருத்துன்னு எழுதி வச்சிருவேன் வந்து. மேம்போக்குல படிச்சோம்னா கொஞ்சம் பாகவதத்திலிருந்து நம்ம பாகவதம் தான் சிறப்பு இருக்கிறது. அதே ரியலைஸ் பண்ணி படிச்சோம்னா மில்கி ஸ்வீட் மாதிரி இருக்கு அது. கரெக்ட் கரெக்ட். ஜானகராம் குருஜி ஏதோ சொல்ல வர்றார். ஆனால் தேசபக்தி இல்லாமலே எஸ் பிரபுஜி படிக்கதான் நேரமே இல்லை. சுதந்திரம் வாங்கி கொடுத்த காந்தியை நம்ம சரியில்லை தான் சொல்லிக்கிறோம்.
ஐயா அந்த சுதந்திரம் வாங்குறது சுதந்திரம் அதுதான் வாங்குறது எவ்வளவு சிரமன்றது அன்னைக்கு இருக்கிறவங்க தெரியும். அவர் சரியில்லைன்னு தான் இன்னைக்கு சொல்லிக்கிறாங்க. யாருமே ஜெயிலுக்கு போல உண்ணாவிரதத்துல ஒன்றும் செய்யல. பிறகு என்ன சொல்றான், அவன் செய்தி சரியில்லை, அவன் சுட்டது தான் கரெக்டு அப்படின்னு சொல்லி என்ன பண்றது? இதான் ஆனா உலகம். இப்ப இருக்கக்கூடிய காலகட்டங்கள்ல நிறைய உண்மைகள் கூட வந்து வெளியே இந்த நம்ம இந்த ஃபார்முல டிஸ்கஸ் பண்ண கூட முடியாது பிரபு. சிலதெல்லாம் உண்மை இருக்கு. ஸோ வித் ப்ரூஃபோட யங் ஜெனரேஷன் வந்து அவ்வளோ அலர்ட்டா இருக்காங்க. ஸோ என்னுடைய பிள்ளைகள்ன்ட்டே இல்லை, அந்த ஃப்ரெண்ட் சர்க்கிள் எல்லாமே நல்ல எஜுகேட்டட் கிட்ஸ் எல்லாருமே நம்முடைய சுதந்திரம் அடையும் பொழுது இருந்த ஒவ்வொரு தலைவருடைய நல்ல ஒழுக்கம், தீய ஒழுக்கங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்காங்க. சுபாஷ் சந்திர போஸ் இல்லையா, அவர் எவ்வளவு உத்தமமானவர், அவர் எங்க இருந்தார், எப்படி ஆனார், எதுவுமே தெரியாது இல்லையா. சோ அவர் மாதிரியான ஒரு நபர் வந்து இந்த பரதத்தை இந்த ஆட்சி பண்ணியிருந்தா பகவத்கீதையெல்லாம் நம்ம எப்பயோ படிச்சிருப்போம்னு நினைக்கிறேன், எனக்கு தெரிஞ்சு இல்லையா. அப்படி இருக்கும். இன்னைக்கு நாட்டுல எப்படி இருக்கு சூழ்நிலை? சண்டை போட்டு வந்து இத ஃபாலோ சண்டை பண்றாங்க. இல்லாத இப்ப சாதாரண ஒரு எவ்வளவு கல்யாணத்துக்கு போனோம் அப்படின்னா யங்ஸ்டர்ஸ் எல்லாம் இன்ட்ரெஸ்டா அந்த இதுல எல்லாம் இருக்காங்க. இல்லைன்னு சொல்ல முடியாது. ஒரு சிலர் தான் ஒண்ணும் பண்ண முடியாது. ஆனா அட்லீஸ்ட் அவங்க அலர்ட்டா இருக்கிறது நமக்கும் நல்லதான் இல்லையா. இத்தகைய பக்தி உள்ள அரசர்களால் உலக மக்கள் ஆளப்பட்டு வந்தால்தான் இந்த உலகம் வந்து உருப்படும். இல்லைன்னா உலகம் வந்து உருப்படாது ஆக்சுவலி. ஓகே, ஆட்சி நல்லதா இருக்கணுங்கிறது இதுல இருந்து தெரியும். ஆமா. நமக்கு மனசி தத்ராண இதரே சதம் மிருத்யா அபானாம் சோத் சர்க்கம் தம் பஞ்சத்தவேஹி அஜோஹவீத். எஸ், யார் வாசிக்கிறீங்க? சித்ரலேகா மாதாஜி வாசி. ஹரே கிருஷ்ணா. வாசம் ஜுஹாவ மனசி தத்ராணயிதரே சதம் மிருத்யா அபானம் சோத்சர்க்கம் தம் பஞ்சத்வேஹி அஜோஹவீத். வாசம் வார்த்தைகளை ஜுகாக திறந்தார் மனசி மனதில், தற்பிராண மனதை சுவாசத்தில், இதரேச்ச மற்ற புலன்களையும் கூட, தம் அதில், மிருத்யோ மரணத்தில், அபானம் சுவாசம், ச உத்கர்ஷம் முழு அர்ப்பணம், தம் அந்த, பஞ்ச தத்வே ஜம்பூத உடலுக்குள், ஹி நிச்சயமாக, அஜோஹவீத் அதை கலைந்தார். மொழிபெயர்ப்பு. பிறகு அவர் புலனுறுப்புகள் அனைத்தையும் மனதிலும், பிறகு மனதை உயிரிலும், உயிரை சுவாசத்திலும், அவரது மொத்த வாழ்வையே ஐம்பூத வடிவமான உடலிலும் மற்றும் உடலை மரணத்திலும் கலக்கச் செய்துவிட்டார். அதன் பிறகு தூய ஆத்மா என்ற முறையில் வாழ்வின் பௌதிகமான எண்ணத்திலிருந்து அவர் விடுபட்டவரானார். பொருளுரை. தமது சகோதரரான அர்ஜுனை போலவே யுதிஷ்டர் மகாராஜனும் படிப்படியாக மனதை ஒரு நிலைப்படுத்தி பௌதிக பந்தத்திலிருந்து விடுபட்டார். முதலில் புலன்களின் எல்லா செயல்களையும் அவர் ஒருமுனைப்படுத்தி அவற்றை மனதுடன் கலந்துவிடச் செய்தார். அதாவது பகவானின் உன்னதமான தொண்டையை நோக்கி தன் மனதை அவர் திருப்பினார். பௌதிக புலன்களின் செயல் விளைவிற்கேற்ப எல்லா பௌதிக செயல்களும் மனதினாலேயே செய்யப்படுகின்றன என்ற காரணத்தினாலும், அவர் பகவானின் பரலோகத்திற்கு திரும்பிச் செல்கிறார் என்ற காரணத்தினாலும், மனதின் பௌதிக செயல்களை நிறுத்தி அவற்றை பகவானின் உன்னத அன்பு துண்டில் திருப்பிவிட விரும்பினார். இனி பௌதிக செயல்கள் தேவைப்படவில்லை. உண்மையில் மனதின் செயல்கள் நித்திய ஆத்மாவின் பிரதிபலிப்புகள் என்பதால் அவற்றை நிறுத்த முடியாது. ஆனால் பௌதிகமான அச்செயல்களை பகவானின் பக்தி தொண்டாக மாற்றிவிட முடியும். மனதை பிறவி சக்கரத்தின் களங்கங்களிலிருந்து தூய்மைப்படுத்தும் போது அது மனதை பௌதிக தன்மையிலிருந்து மாற்றி பிறவிச்சூழலிலிருந்து விடுவித்து தூய ஆன்மீக வாழ்வில் நிலைபெறச் செய்கிறது. அனைத்தும் தற்காலிகமான ஜடவுடலின் செயற்கையால் தான் தோன்றியுள்ளன. இறக்கும் பொழுது உள்ள மனநிலைக்கேற்ப இந்த ஜட உடல் உற்பத்தியாகிறது. ஆனால் மனம் பகவானின் உன்னத அன்பு தொண்டை பயில்வதன் மூலம் தூய்மையடைந்து பகவானின் திருவடி தொண்டில் இடையராது ஈடுபட்டிருக்குமானால் இறந்தபின் மற்றொரு ஜடவுடலை மனம் உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். அது பௌதிக களங்கத்திலிருந்து விடுபட்டுவிடும். இவ்வாறு தூய்மையடைந்த ஆத்மாவால் பகவானை அடைய முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. இப்போ முன்னாடியே நம்ம படிச்சோம். தேங்க்யூ மாதாஜி. சோ நம்ம அர்ஜுனர் என்ன பண்ணார், பகவத்கீதையில வந்து பகவானுடைய போதனைகள் மீது தஞ்சம் அடைந்தார். அது போல இப்ப வந்து யார் தஞ்சம் அடைகிறது? ஆக்சுவலி யுதிஷ்ட மகாராஜரமே வந்து தஞ்சம் அடைகின்றார். ஓகே, யாரதோ கர்கரன் சவுண்ட், அதனால மியூட் பண்ணிட்டேன். ஐ திங்க் பத்மா மாதாஜி தான் நினைக்கிறேன். மழை போல இருக்காங்க.
ஓகே. தனது சகோதரரான அர்ஜுனரை போலவே யுதிஷ்டருமே வந்து படிப்படியாக மனதை நிலைப்படுத்தி பௌதிக பந்தத்திலிருந்து அவருமே விடுபடுறார். மறுபடியும் கர்கரு மாதாஜி மியூட் பண்ணிக்கோங்க. முதலில் புலன்களின் எல்லா செயல்களையும் அவர் ஒருமுனைப்படுத்தி இல்லையா, ஒரு பக்குவப்படுத்துறது, ஒருமுனைப்படுத்துறதுன்னா பிக்சிங் இல்லையா, அவரை மனதுடன் கலந்து விட செய்தார். ஸோ புலன்கள் அப்படின்னா புலன்கள் தன்னிச்சையாக செயல்பட ஆரம்பிக்கும் இல்லையா, புலன்களுக்கு இருக்கக்கூடிய உந்துதலை வந்து அவர் என்ன பண்றார், கட்டுப்படுத்துறார் என்ற அர்த்தம். அதாவது பகவானின் உன்னதமான தொண்டை நோக்கி தன் மனதை அவர் திருப்பும் போது ஆட்டோமேட்டிக்லி புலன்களுமே வந்து கட்டுப்பாட்டுல தான் வந்து நிற்கும். பௌதிக புலன்களின் செயல்கள் விளைவுகளுக்கேற்ப எல்லா பௌதிக செயல்களும் மனதினாலேயே செய்யப்படுகின்றது என்ற காரணத்தினாலும் அவர் பகவானின் பரலோகத்திற்கு திரும்பி செல்கிறார் என்ற காரணத்தாலும் மனதின் பௌதிக செயல்களை நிறுத்தி அவற்றை வேறொரு இதுக்கு மடைமாற்றணும், அவ்வளவுதான். ஸோ நம்ம பௌதிகத்திலேயே மனசை நிற்க கூடாது, ஆன்மீக தளத்திற்கு நாம் அதை வந்து ஏற்றமாக பெறணும். இல்லைன்னா மனது வந்து இழிவான ஒரு நிலைக்கு கொண்டு சென்று விடும் நம்மள. இனி பௌதிக செயல்கள் தேவைப்படவில்லை. உண்மையில் மனதின் செயல்கள் நித்திய ஆன்மாவின் பிரதிபலிப்புகள் என்பதால், அதாவது நம்ம ஹிருதயத்துல இருக்கக்கூடிய ஆன்மா என்ன நிலை அடையணுமோ, அப்போ ஒரு பௌதீகத்திலிருந்து ஆன்மீக தளத்திற்கு செல்லும் பொழுது பக்குவம் அடைகிறது இல்லையா, அது அந்த பக்குவம் அடையக்கூடிய தன்மை வந்து ஆன்மாவினுடைய உண்மையான நிலை இல்லையா, அதாவது விடுதலை அடைந்த நிலை. ஸோ அந்த இதை வந்து பக்தனாக மாற்றுறதுக்கு அது வந்து ஓகே. ஒரு மனதை பௌதிக தன்மையிலிருந்து மாற்றி பிறவி சூழலிருந்து விடுவித்து தூய ஆன்மீக வழியில் நிலை பெறச் செய்கிறது. அனைத்து தற்காலிகமான ஜட உடலின் செயற்கையால் தான் தோன்றியுள்ளன. இறக்கும் பொழுது உள்ள மனநிலைக்கேற்பவே இந்த ஜட உடல் உற்பத்தி ஆகிறது. அதனால்தான் நம்ம மரணிக்கும் பொழுது நம்ம கிட்ட என்னெல்லாம் குணங்கள் இருக்கிறதோ மீண்டும் பிறவி எடுக்கணும்னா அந்த குணாதிசயத்தின் அடிப்படையில தான் நமக்கு ஒரு உடல் வந்து கிடைக்க பெறுகிறது. ஆனால் மனம் பகவானின் உன்னத அன்பு தொண்டை பயில்வதன் மூலம் தூய்மை அடைந்து பகவானின் திருவடி தொண்டில் இடையராது ஈடுபட்டிருக்குமானால் இல்லையா, எப்பொழுதுமே பகவானோட சம்பந்தத்தோடு இருந்தா இறந்த பின் மற்றொரு உடலை மனம் உற்பத்தி செய்வதற்கு வாய்ப்பில்லாமல் போய்விடும். அதுதான் பயிற்சி, பக்தி தொண்டு. நமக்கு ஏன் நாம ஜபங்களை வந்து திருப்பி திருப்பி சொல்லுங்க அப்படின்னு நமக்கு ஏன் சொல்றாங்க, ஆழ் மனசுல வந்து அந்த நாம ஜபங்கள் பதிஞ்சதுன்னா நம்முடைய சங்கடமான காலத்துல நாம் எதை அதிகமாக உணர்ந்திருக்கிறோமோ, எதை அதிகமாக நாம வந்து மனதில் வந்து லயித்து இருக்கிறோமோ அந்த ஒரு விஷயம்தான் வெளியில வரும். ஓகே, சங்கடத்துல. ஸோ அது பௌதிக கலங்கங்கள்ல இருந்து அப்படி ஒரு நம்ம பயிற்சி பெறும் பொழுது இறைவனுடைய நிலையை மட்டும்தான் நாம எண்ண ஆரம்பிப்போம். ஸோ அவ்வாறு தூய்மை அடைந்த ஆத்மாவால் பகவானை வந்து அடையப்படும். மீண்டும் ஒரு உடல் அவங்களுக்கு கிடைக்காது. त्रिद्वे हुत्वाचा पञ्चत्वं तत् सैगत्वे अहुहोन्मुनिः सर्वम् आत्मनि आहुहावीत् பிரம்மணி ஆத்மானம் அவ்யயே. இவ்வாறாக பஞ்சபூதங்களாலான ஸ்தூல உடலை ஜட இயற்கையின் முக்குணங்களுடன் ஐக்கியப்படுத்தி அவற்றை ஒன்றேயான அறியாமையில் கலந்துவிடச் செய்தார். பிறகு அந்த அறியாமையை எச்சூழ்நிலையிலும் முடிவற்றதாக உள்ள ஆத்மாவில் அல்லது பிரம்மனில் லயிக்க செய்கிறார். ஸோ இங்க அறியாமை என்பது என்னன்னாக்கா சொல்லுங்க பார்க்கலாம். மகத்தத்துவத்திலிருந்து நாம அதாவது அகங்காரம் இல்லையா, அந்த அகங்காரத்துல இருந்து நம்ம என்ன பண்றோம், 3 குணங்களுக்கு ஏற்றவாறு இந்த புலன்கள் எல்லாம் படைக்கப்படுகிறது இல்லையா. ஸோ ஆதி ஆத்மிகம், ஆதி பௌத்திகம், ஆதி தெய்வீகம் இல்லையா. ஆதி தெய்வீகத்து வந்து சத்வம், அதுல இருந்து புத்தி இல்லையா. ஸோ புத்தியா மனசா ஏதோ ஒண்ணு எனக்கு டக்கு ஞாபகம் வரல. அன்னைக்கு உங்களுக்கு ஒரு பிக்சர் கூட கொடுத்துருந்தேன் நான். புத்தி அதோட கொண்டு போய் எதுக்கு மத்தாஜி அவங்களுடைய இடம் வந்து ஐக்கியப்படுத்தி புத்திதான். என் மனசு வந்து ரஜோகுணம். மனசு அகங்காரம் எல்லாம் சேர்ந்தது 3 குணங்களா மத்தாஜி? ஒரு நிமிஷம் இருங்க, நான் அந்த பிக்சர் போட்டிருக்கேன். அதுல பார்த்தா ஆதி பௌத்திகம், ஆத்தியாத்மிகம் வந்து இது தன்மாற்றங்கள் அதெல்லாமே வந்து வரும் இல்லையா. பஞ்சமகாபூதங்கள் மற்றும் தன்மாற்றங்கள் ஆத்தியாத்மிக். ஆதி பௌத்திக், ஒரு நிமிஷம் ஒரு பிக்சோரியல் ரெப்ரசன்டேஷன் போட்டிருந்தேன்.
5th சாப்டர் கடைசியில படிக்கும்போது நம்ம படிச்சோம். நீங்கபடி அவர் அந்த 3 குணங்களையும் விட்டுட்டு இருங்க அறியாமையில் போயிட்டாங்க அகங்காரம் என்பது எதனுடைய பண்பு சொல்லுங்க? அறியாமை எனக்கூடிய பண்பு. ஓகே, அந்த அறியாமை என்பது 3 குணங்களுக்கு ஏற்றவாறு பார்க்கும் பொழுது, அதாவது கர்த்தா ஆகாயத்தை தானே குறிக்கிறது மாதாஜி. இருங்க ஆதி தெய்வீகம் வந்து மனசுதான். ஓகே, மனசு கரெக்ட். மனசு மற்றும் 10 புலன் தேவதைகள் இல்லையா? அதாவது கண், அதாவது ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள், அதனுடைய தேவதைகள். ஓகே, காது வந்து கேட்டல் எனக்கூடிய செயலை பண்ணும். அதனால வந்து எந்த திக்குல இருந்து வருது? 10 திக்குகள் இல்லையா? அஷ்ட திக்கு மற்றும் மேல ஆகாயம் மற்றும் பூமி. இது வந்து நம்ம சொல்ல படிச்சிருப்போம். ஒரு நிமிஷம், இது நான் மீண்டும் ஒரு முறை உங்களுக்கு சொன்னாதான் அது ஏன் அறியாமை அப்படிங்கிறது உங்களுக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? அறியாமை வந்து எதனோட கலந்தது? அஜ்ஞானம் வந்து எதனோட பண்பு? அகங்காரத்தோட சம்பந்தம் இல்லையா? அகங்காரம் எனக்கூடிய பண்பு. அந்த அகங்காரம் தான் வந்து இந்த இது படைக்கும் காலத்துல பாத்தீங்கன்னாக்கா 3 குணங்களுக்கு ஏற்றவாறு நம்ம பேசுறோம் இல்லையா? ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். அங்க ஏன் அறியாமை சொல்லியிருக்காங்கன்றது உங்களுக்கு தெரியணும் இல்லையா? மகத்தத்துவம், அறியாமைங்கிறதே அப்புறம் இந்த முக்குணங்களோட எப்படி ஐக்கியமாகும்? இதுதான் இது நம்ம ஆல்ரெடி நீங்க செகண்ட் கேண்டோல படிச்சிருப்போம். இன்னும் படிப்போம் நம்ம அடுத்து இதெல்லாம் முடிச்ச பிறகு. ஆனா இப்ப ஏன் அதை வந்து அறியாமையோட சொல்றாங்கனாக்கா, அது அகங்காரத்தோடு சம்பந்தப்பட்டிருக்கிறதுனால. அகங்காரம் வந்து அறியாமை கொண்டு வருவதால் தான். ஒருத்தர் அகங்காரத்தோட பேசுறாங்கனாக்கா அவங்களுக்கு முழுமையாக அந்த விஷயத்தை பற்றியான அறிவு கிடையாது. ஓகே, அதனாலதான் அவங்க அகங்காரத்தோட பேசுறது. கோபம் வரும் பாருங்க, அகங்காரம் கோபம் எல்லாம் ஒன்னா சேர்ந்துதான் வரும். அந்த அகங்காரத்துல வந்து குட்னஸ், அதாவது சத்துவத்துல இருக்கக்கூடிய அகங்காரம் வந்து ஆதி தெய்வம், ரஜஸ்ல இருக்கக்கூடிய அகங்காரம் வந்து ஆத்தியாத்மிகம். நம்ம அகங்காரம் எல்லாருக்குமே உண்டு, உண்டா இல்லையா? 24 பண்புகள்ல இதுல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா? அகங்காரம் என்னக்கூடிய பண்பு இருக்குது, நமக்கு எல்லாருக்குமே உண்டு. அது இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது இல்லையா? அது எப்போ வெளிப்படும் நமக்கு தெரியாது. ஆனா அது வெளிப்படும் போது கோபம் அது புத்தி இல்லாத தன்மை தான் வெளிப்படுத்தும். நம்ம வெளிப்படுத்துறதே வந்து அறியாமை குணத்துலதான் வெளிப்படுத்துவாங்க அகங்காரத்தை. சோ துரியோதனன் அவன் ஞானம் உண்டு அவனுக்கு. ஆனா அவன் செய்த செயல்கள் எல்லாமே என்ன? அறியாமையில தான் செய்தான் நிறையவே. சோ அப்போ அந்த அறியாமை குணம் வந்து பேராசை. ஒரே நிமிஷம் கொடுத்துட்டோம். தீபு சோ இந்த அகங்காரம் எனக்கூடிய அந்த பண்பு 3 குணாதிசயங்களுக்கு ஏற்றவாறு பார்க்கும் பொழுது, சோ இந்த ஆதி தெய்வீகம் என்பது மனசு பிளஸ் 10 புலன்கள் உடைய தேவதைகள். அடுத்து வந்து இது ரஜோகுணம். அகங்காரம் எனக்கூடிய பண்பு ரஜோகுணத்திலிருந்து வரும்பொழுது ஆத்தியாத்மம் இல்லையா? அதாவது மனதும் மற்றும் இந்த உடலுக்கு சம்பந்தப்பட்ட சோ அதாவது பிராணன், அதுக்கடுத்து 10 புலன்கள், புத்தி இல்லையா? அதோட எப்பவுமே எனக்கு இந்த இன்டெலிஜென்ஸும் மைண்டு தான் கன்ஃபியூஷன். ஓகே, இன்டெலிஜென்ஸ் படைக்கிறதுக்கு இன்டெலிஜென்ஸ் வேணும் இல்லையா? ஸோ மேலும் இந்த அறியாமை எனக்கூடியது வந்து ஆதி பூதம். அது வந்து தன்மாத்திரங்கள் மற்றும் 5 தன்மாத்திரங்கள், 5 பஞ்ச மகாபூதங்கள். ஸோ இது எல்லாமே வந்து ஜடம். ஓகே, சப்தம், உணர்வு, ரூபம், அடுத்து டேஸ்ட் இல்லையா? அதை சுவை, அடுத்து ஸ்மெல், இதெல்லாம் ஃபீல் தான் பண்ண முடியும். இதெல்லாம் ஷட்டில் சென்சஸ் இல்லையா? ஷட்டில் சென்சஸ்னா சூக்ஷ்மமா புரிஞ்சுக்க முடியுமே தவிர இதை வந்து நம்மளால பார்க்க முடியாது. ஆனா இதெல்லாம் நம்மளால பார்க்க முடியும். ஆகாயத்தை பார்க்கிறோம், இல்ல காற்று வந்து பலமா அடிச்சா கூட நம்ம பார்க்கிறோம் இல்லையா? அடுத்து வந்து அக்னியையும் நம்மளால பார்க்க முடியாது. அடுத்து வந்து அதாவது நீரையும் நம்மளால பார்க்க முடியாது, பூமியும் நம்மளால பார்க்க முடியும். அப்படின்னா இது எல்லாமே கிராஸ் எலிமெண்ட்ஸ். ஓகே,
இது கிராஸ் எலிமெண்ட்ஸ், இது ஷட்டில் எலிமெண்ட்ஸ். ஓகே, இதை தான் நாம இந்த இடத்துல புரிஞ்சுக்க முயற்சி பண்ணணும். அவர் அப்படின்னா மனசை எப்படி அவர் ஒருநிலைப்படுத்துறார் அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, ஸோ ஒன்றாக எல்லாத்தையுமே வந்து எடுத்துட்டு போறாருன்னா ஃபிக்ஸிங் த மைண்ட் அப்படின்னு அர்த்தம். ஓகே, அறியாமையில் கலந்து விட செய்தார். பிறகு அவர் அந்த அறியாமையை எச்சூழலில் முடிவற்றதாக உள்ள ஆத்மாவில் அல்லது பிரம்மத்தில் லயிக்க செய்தார் அப்படின்னா அது எல்லாத்தையுமே வந்து அதனுடைய சாப்டர் முடிஞ்சதுன்னு அர்த்தம். ஓகே, ஸோ அதை விட்டு அவர் விலகுகின்றார் என்று அர்த்தம். உள்ளுக்குள்ள அது போய் அடங்குதல் என்றால் என்ன அர்த்தம்? அந்த பண்புகள் இனிமே வந்து எக்ஸிக்யூட் ஆகும். ஓகே, ஸோ எப்போ நாமெல்லாம் எக்ஸிக்யூட் பண்றோம்? நாமெல்லாம் மனசுல இந்த மாதிரி ஐக்கியப்படுத்த முடியாதுதா? கண்டிப்பா கிடையாது. இப்போ நான் சாந்தமா பேசிட்டு இருக்கேன், அடுத்து 1 மணி நேரத்துல இதே சாந்தமா பேசுவேனா அப்படிங்கிறதுக்கான கேரண்டி ஏதாவது இருக்கா? நோ கேரண்டி, இல்லையா? ஸோ ஏன்னா ஸ்டில் நாம் என்ன இந்த 3 குணங்களோட உழன்று இருக்கும். அகங்காரம் எனக்கூடிய பண்பு எப்போ வேணாலும் வெளிப்படும், இல்லையா? அறியாமையை வந்து நம்ம கோவப்படும் போது கண்டிப்பா நாம் அறியாமை தான். இதை நீங்க கோவப்படும் போது நீங்க கோவப்பட்டு முடிஞ்ச பிறகு யோசிச்சு பாருங்க. நீங்க அது உங்களுக்கே ஒரு ஃபீலிங் வரும், ஐயா நம்ம ஏன் இவ்வளவு சீப்பா பண்ணிட்டோம் அப்படின்னு ஒரு ஃபீலிங் கண்டிப்பா வரும். ஸோ எப்போ நமக்கு அது ஏத்துக்கக்கூடிய பக்கம் வருதோ இதை கண்டிப்பா நம்ம உணரணும். எப்போ நாம கோவப்பட்டது நியாயம்தான் அப்படின்னு நம்ம நினைச்சோம்னாக்கா கண்டிப்பா நாம புரிஞ்சிக்கவே மாட்டோம். நம்ம அஜ்ஞானத்துல தான் பேசணும். எந்த கோபமுமே அஜ்ஞானத்துல இருந்து தான் இருக்கும். பௌதிக தளத்துல நம்ம பேசக்கூடிய அத்தனையுமே வந்து அஜ்ஞானம் தான், கோபம் எல்லாமே. இறைவனுடைய அதாவது ஆன்மீக தளத்திற்கு செல்பவர்களுடைய கோபம் வந்து பாத்தீங்கன்னாக்கா இறைவனை நிந்திப்பவர்களுக்கும் இறைவனுடைய பக்தர்களை நிந்திப்பவர்களுக்கு மட்டும்தான் அவங்களுக்கு கோபம் வரும், வேற எதுக்குமே அவங்களுக்கு கோபம் வராது. ஆனா நாம சும்மா விஷயங்களுக்கே நமக்கு கோபம் வருதுன்னா நம்ம ஃபுல் அண்ட் ஃபுல் இன்னும் பௌதிகத்துலதான் உட்கார்ந்துருப்போம்னு அர்த்தம். ஜட உலகில் தோற்றுவிக்கப்பட்டுள்ள அனைத்தும் மகத்துவத்திலிருந்து மொத்த பௌதிக சக்தியிலிருந்து இப்ப நான் உங்களுக்கு பிக்சர் காட்டின பாருங்க, அதுதான் அங்கிருந்துதான் வருது, தோன்றியவை தான். மேலும் நம்முடைய பௌதிக கண்களில் காணப்படுவது எல்லாம் இத்தகைய பல வகைப்பட்ட பௌதிக உற்பத்தி பொருட்களின் சேர்க்கை தான், காம்பினேஷன் தான், இல்லையா? வாட்டர் எப்படி ஃபார்ம் ஆகுது? ஹைட்ரஜன் பிளஸ் ஆக்சிஜன் காம்பினேஷன், இல்லையா? மூலக்கூறுகள், இல்லையா? எல்லாமே ஒன்றோடு ஒன்று சேர்றது தான். எலிமெண்ட்ஸ் காம்பினேஷன்ல தான் ஒரு பொருள் உற்பத்தி. நம்ம உடல்ல எத்தனை அதாவது உயிர் செல்ஸ் இருக்கு அப்படிங்கிறது நம்மளால கணக்கிட முடியுமா? கண்டிப்பா முடியாது, இல்லையா? அந்த செல்குள்ள வந்து புரோட்டான் இருக்கும், நியூட்ரான் இருக்கும், இல்லையா? இதெல்லாமே இருக்கும், ஒவ்வொரு செல்லுலையுமே உண்டு. ஸோ அதெல்லாம் நம்ம சயின்டிபிக்கா பாக்குறோம். ஆனா அது எல்லாமே மூலக்கூறுகள் அப்படின்னு நம்ம சாஸ்திர விதிகள் பிரகாரம் நம்ம பார்க்கிறோம். ஆனால் ஜீவராசி இத்தகைய பௌதிக உற்பத்தி பொருட்களிலிருந்து வேறுபட்டவனாவான். என்ன ஜீவன் என்பவன் நித்தியமானவன், பகவானுடைய பின்ன பகுதி அவன். அதனால வந்து பகவான் நித்தியமானவர், அது மாதிரி ஜீவராசி நித்தியமானது. இந்த பௌதிக உடல் வந்து பௌதிக பண்புகளால் ஆனது, அது பௌதிக பண்பால் ஆனது கிடையாது. இது அழியக்கூடியது, அது அழிவற்றது. இப்படி எல்லா வித்தியாசங்களை நாம பார்க்கிறோம். ஜீவராசி தான் பகவான் நித்திய தொண்டன் என்பதை மறந்து விடுவதாலும் தானே ஜட இயற்கை எஜமானன் என்று தப்பாக எண்ணுவதாலும் தான் பொய்யாலன புலனின்ப வாழ்வில் அகப்படுகின்றான். இதுதான் ஆனந்தம் என்று நாம் என்ன பண்றோம்? இங்க வந்து சிக்கிக்கிறோம். இவ்வாறாக மன பௌதிக படையை பாதிப்படைவதற்கு முக்கிய காரணமாக இருப்பது எங்கும் பரவியுள்ள பௌதிக சக்திகள் தான், இல்லையா? நம்ம சுத்தி எல்லாமே பௌதிகம் தான் இருக்கு. ஆன்மீகம் குறைச்சலா இருக்கு. அதனால்தான் அதுல போய் லயிக்கிறது வந்து நமக்கு ரொம்ப ரொம்ப கம்மி. துஷ்ட மகாராஜன் செயலை மறுபக்கம் திருப்பி உடலின் பஞ்சபூதங்களையும் ஜட இயற்கையின் குணங்களையுடன் கலக்கச் செய்தார். அப்படின்னா என்ன அர்த்தம்? பஞ்சமகாபூதங்கள், இல்லையா? இந்த உடல்ல சுவாசம், இல்லையா? சோ வெற்றிடம், ஆகாயம், இந்த உடல்ல இருக்கக்கூடிய ரத்த நாளங்கள், இதெல்லாமே வந்து அதாவது ஒரு யோகி எப்படி வந்து பயிற்சி செய்திருப்பாரோ அது மாதிரி அவருடைய உடல்ல இருக்கக்கூடிய இந்த பஞ்சமகாபூதங்கள், இல்லையா? தன்மாத்திரங்கள், ஸோ இது எல்லாத்தையுமே வந்து என்ன பண்றாரு? இந்த ஜட இயற்கை குணங்களோட வந்து கலந்து விட செய்கிறார். அப்படின்னா அதனுடைய உண்மையான ஒரு நிலை வந்து செயல்படுவது கிடையாது. அப்படின்னா அவர் வந்து இந்த பஞ்சமகாபூதங்களை வந்து இந்த ஸ்தூல உடலை வந்து அவர் வந்து நிலைப்படுத்துகிறார் என்று பொருள். இந்நிலையில் நல்ல உடல் கெட்ட உடல் என்ற குண வேறுபாடுகள் மறைந்து அக்குணங்கள் மீண்டும் பௌதிக சக்தியில் கலந்து விடுகின்றன. அப்படின்னா அந்த குணாதிசயங்கள் வந்து இவருடைய இதுல எண்ண ஓட்டத்திலேயோ செயல்படும் விதத்திலேயோ வந்து அவருக்கு வந்து அதாவது எதுவுமே செய்ய அந்த ஃபார் எக்ஸாம்பிள் சத்துவகுணம் செயல்படாது, ரஜோகுணம் செயல்படாது, தமஸ் குணம் செயல்படாது அவர்கிட்ட.
சோ அவர் 3 குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலையில போய் நின்றுறார். குணங்களுக்கு அப்பாற்பட்ட நிலைக்கு செல்லும் பொழுது குணங்களை வென்ற பிறகு அந்த குணங்கள் எல்லாமே செயலற்ற தன்மைக்கு போயிட்டோம். அததான் இந்த இடத்துல குறிக்கிறாங்க. ஓகே, கலந்து விடுகின்றனாக்கா அவ்வளவுதான், இம்மர்ஸ்ட், அவ்வளவுதான், அதோட முடியறது. இனிமே குணங்கள் அவருக்கு செயல்படாதுன்ற அர்த்தம். ஓகே, இந்த பௌதிக சக்தி தூய ஜீவராசியின் பொய்யான அறிவிலிருந்து தோன்றியது இல்லையா? சோ இது எங்க இருந்து வருது? தூய ஜீவராசியினுடைய பொய்யான அறிவு, ஃபால்ஸ், அதாவது பொய்யான அறிவு கிடையாது, ஒரு நிமிஷம், அறிவிலிருந்து, அதாவது ஃபால்ஸ் இன்டெலிஜென்ஸ். அதாவது அப்படின்னா நம்ம ஃபால்ஸ் இன்டெலிஜென்ஸ் இங்க எப்படி புரிஞ்சுக்கணும்னாக்கா பௌதிக அறிவு, பௌதிக அறிவிலிருந்து தான் இது வந்து உற்பத்தி ஆகிறது. இவ்வாறாக ஆன்மீக வானிலிருந்து எண்ணற்ற கிரகங்களில் ஒன்றில் முக்கியமாக கோலோக பிருந்தாவனத்தில் உள்ள பரமபுருஷ பகவானின் சகாக்களர் ஒருவராக இருக்க விரும்புபவர் தான் பௌதிக சக்தியிலிருந்து வேறுபட்டவர் என்பதை எப்பொழுதும் நினைவில் வைத்திருக்க வேண்டும். நம்ம இறைவனிடத்துல போகணும்னா இந்த ஒரு மனப்பக்குவத்தை நம்ம எப்பவுமே வரவழைச்சிக்கணும். பௌதிக சக்திக்கும் அவருக்கும் எந்தவித சம்பந்தமும் கிடையாது. மேலும் குணத்தின் அடிப்படையில் தான் பரம பிரம்மனுக்கு சமமான தூய ஆத்மா அல்லது பிரம்மன் என்பதை அவர் உணர வேண்டும். யுதிஷ்ட மகாராஜன் தமது ராஜ்யத்தை பரிஷித் மகாராஜனுக்கும் வஜ்ரனுக்கும் பகிர்ந்தளித்த பிறகு தம்மை உலக பேரரசர் என்றோ குரு வம்சத்தின் தலைவர் என்றோ அவர் எங்கேயுமே நினைக்கல. சோ இது உண்டு இல்லையா? இந்த ஒரு பண்பு கல்டிவேட் பண்றது ரொம்ப ரொம்ப கஷ்டம் இல்லையா? சோ when we are given some position, அந்த பொசிஷன்ல இருந்து நாம இந்த பொசிஷன்ல இருக்கக்கூடிய அந்த கடமைகளை மட்டும் நம்ம ஆற்ற வேண்டும். அந்த பொசிஷனுக்கு நாம ஆசைப்படக்கூடாது. அதுதான் ஒரு உண்மையான சேவகனுடைய வேலை ஆக்சுவலி. சோ ஆனா சில நேரங்கள் என்ன ஆகுதுனாக்கா அந்த பொசிஷன்ல இருந்துட்டு நிறைய விட்டு கொடுக்கறதாலையும் கூட வந்து அந்த பொசிஷனுக்கே நம்ம வேல்யூ இல்லாம பண்ணிடுறோம் அப்படிங்கிற ஒரு கருத்துமே நம்ம வந்து ஃபீல் பண்ணலாம் இல்லையா? சோ இத உங்க எல்லாத்தையுமே பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ஒரு எந்த ஒரு ப்ராப்ளம் கிடையாது. ஸோ இந்த தமிழ் டிபார்ட்மெண்ட் வந்து 2021ல இருந்து நான் அதாவது சேவை செஞ்சுட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ இதுல நானும் சர்வன்ட் லீடர் தான். நான் வந்து லீடர்ன்றது எதுவுமே கிடையாது இந்த இடத்துல. நானும் சேவைகளில் ஈடுபட வேண்டும். அதற்காகத்தான் இந்த பொசிஷனே கொடுக்கப்பட்டிருக்கு. சும்மா மேனேஜ் பண்றதுக்கு மட்டும் கிடையாது. ஓகே, ஸோ எந்த சூழ்நிலையிலுமே வந்து பகவான் வந்து பாத்தீங்கன்னாக்கா நிறைய சேலஞ்சிங் சுச்சுவேஷன்ஸ் எல்லாம் கொடுத்துருக்காரு பகவான் வந்து. அந்த சமயத்துல அத செயல்படுத்துறதுக்கான திறனை கூட அவராலே செய்ய வச்சிருக்கார். இதை நான் நிறைய இடங்கள்ல உணர்ந்திருக்கேன். சோ யாரும் வந்து அந்த சமயத்துல அந்த சேவை செய்யலைன்னாக்கா அந்த சேவை எடுத்துட்டு நானே பண்ணணும்ன்ற அந்த உந்துதலை வந்து கொடுத்திருக்காரு, செய்யறதுக்கான வாய்ப்பையும் கொடுத்திருக்காரு. அதுல எந்த கிரெடிட்டுமே கிடையாது. ஓகே, ஆனா நிறைய விஷயங்கள்ல வந்து நிறைய இடத்துல வந்து நான் சில விஷயங்கள் எல்லாம் பார்த்தும் பார்க்காததும் அந்த மாதிரி போயிடுவேன் நான். ஆனா அதுவே வந்து ஒரு அட்வான்டேஜ் ஆயிட்டு என்ன ஆகுறதுனாக்கா அடுத்தவங்களுக்கு அது வந்து அந்த பொசிஷனுக்கு இருக்கக்கூடிய அந்த வேல்யூ வந்து தெரியாமலே போயிடும். எனக்கு யாருமே மதிப்பு கொடுக்கணும்னு நான் என்றைக்குமே எதிர்பார்க்கல. ஆனா இந்த ஆர்கனைசேஷன்ல ஒரு பொசிஷன் கொடுத்து அந்த இடத்துல வந்து நாம செயல்பட வேண்டிய கடமைகள் நம்ம தங்கு தடை இல்லாம போகணும்ன்ற ஒரே ஒரு இதுதான் நான் எதிர்பார்க்கிறேன் நான். ஆனா அது சில சமயங்கள்ல வந்து அந்த எதிர்பார்ப்பு என்பது நடக்கிறதே கிடையாது. நிறைய வாட்டி அதாவது நம்ம ரொம்ப ரொம்ப க்ளோஸா இருக்கக்கூடிய சர்க்கிள்ஸ்களோட நீங்க எடுத்துட்டீங்கன்னா கூட இவங்க பண்ணிடுவாங்க அப்படின்னு நம்ம நினைச்சு நம்ம கொடுத்துருப்போம். ஆனா கடைசியில நிமிஷத்துல அது வந்து செய்ய முடியாம போயிட்டு எனக்கு செய்யவே முடியல மாதாஜின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா அதை நான் வந்து அதை வந்து நான் வந்து பிரபுஜி கிட்ட சொல்லவே முடியாது. அந்த சூழ்நிலையில எடுத்து பண்ண வேண்டிய ஒரு நிலைக்கு தள்ளப்படுவேன் நான். சோ அப்படி இதுதான் வாழ்க்கை. அதாவது ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல வந்து ஒரு பொசிஷன்ல இருக்கிறது வந்து அவ்வளவு சுலபமான விஷயமே கிடையாது. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய பக்தர்களுடைய மனசை வந்து நாம் என்றைக்குமே வந்து அவங்கள வந்து வேதனைப்படுத்தக்கூடாது இல்லையா? அபராதம் செகண்டரி தான். ஓகே, உண்மையிலேயே நம்ம தவறிழைத்தா எந்த இடத்துல இருந்தாலும் நமக்கு அபராதம் உண்டு. ஓகே, அது வந்து செகண்ட் பார்ட் தான். ஆனா தேவையற்ற நிலையில வந்து ஒருத்தரை வந்து மன வருத்தப்பட செய்யறது வந்து மிகவும் தவறானது இல்லையா? ஸோ இஃப் இட் இஸ் அஃபெக்டிங் அ குரூப் பண்ணும்போது நம்ம கண்டிப்பா பேசியாகும்.
ஆனா அவ்வாறு பேசினா எல்லாருமே ஏத்துக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் தான் பக்தர்களான நமக்கு இருக்கிறதே இல்லை அப்படிங்கறத நான் பார்த்துட்டேன். அதுதான் என்னுடைய அனுபவம் இங்க ஆக்சுவலி. ஸோ இங்க நம்ம வந்திருக்கிறதே சேவை பண்றதுக்கு மட்டும்தான், மற்றபடி வேற எதுக்குமே கிடையாது இல்லையா? இறை தொண்டு என்று நம்ம வந்து சேர்ந்த பிறகு இந்த இடத்துல யாருக்கு என்ன முக்கியத்துவம் என்பதை பற்றி நம்ம யோசிக்க கூடாது. நமக்கு என்ன சேவை கொடுத்துருக்காங்களோ அதை செய்யணும்ன்ற அந்த மனசு மட்டும்தான் இருக்கணும் இல்லையா? ஆனா இங்கே பாகுபாடு, அடுத்து வந்து நம்ம எது சொன்னாலுமே அதை வந்து ஏத்துக்கணும்ன்ற அந்த இது வந்து உந்துதல், இதெல்லாம் வந்து எல்லார் இடத்துலயுமே ஒரு போல பார்க்கவே முடியல. அதுதான் என்னுடைய அனுபவம். எனக்கு அதாவது இந்த அனுபவத்தை வந்து கொடுத்த எல்லாருக்குமே வந்து நான் ரொம்ப நன்றிகள் தான் சொல்றேன் நான் எப்பவுமே. ஏன்னா எல்லாமே ஒரு நமக்கு படிப்பினை ஆக்சுவலி இல்லையா? வாழ்க்கையில பக்தர்கள் என்றாலும் அவர்களும் மனிதர்கள் தானே இல்லையா? ஆனா அந்த பாயிண்ட் ஆஃப் வியூல இருந்து நாம் என்ன பண்ணணும், அதை ஏத்துக்கக்கூடிய மனப்பக்கம் வளர்த்துக்கணும். ஆனா பக்தர்களா இருக்காங்க, இப்ப நானே ஒருத்தரை வந்து மனசு வலிக்கிற மாதிரி ஏதாவது சொல்லிட்டேன்னா அதை நான் தான் திருத்திக்கணும் இல்லையா? ஐ ஷுட் ஒன்லி சேஞ்ச் இல்லையா? அவர் நம்மள மன்னிப்பார். நான் அவரை பேசினதுனாலும் அவர் அதை பெருசா எடுத்துக்கல, அது அவருடைய பெருந்தன்மை. ஆனா தவறிழைத்த நான் வந்து கண்டிப்பாக திருந்த வேண்டும் இல்லையா? சோ இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் நம்ம வந்து ஒரு ஸ்தானம், இந்த ஸ்தானத்திற்கே உரித்தான இதெல்லாம் எதுக்கு சொல்றேன்னாக்கா, எந்த ஒரு பொசிஷனுமே வந்து இட்ஸ் நாட் ஈஸி. என்னடி பிரபுஜி மேனேஜ் பண்றாருன்னா இவ்வளவு பெருசு, இட்ஸ் நாட் அட் ஆல் ஈஸி. அவர் பொசிஷன் வந்து அவ்வளோ கஷ்டமான பொசிஷன் ஆக்சுவலி. சில சமயங்கள்ல அவர் மௌனமா இருக்கிறதெல்லாம் நான் நிறைய பார்த்திருக்கேன். இட்ஸ் நாட் ஈஸி, ஒண்ணும் பண்ண முடியாது. ஒரு கரெக்ட் மாதாஜி, சேம் இதுதான் எனக்கும் நடக்கிறது. எனக்கு டிடிஸ் கார்லெட் இன்சார்ஜ் கொடுத்துறாங்க. நம்ம சொல்றத என்னோட இது என்னன்னா, பகவானுக்கு நல்லபடியா மாலை போடணும், அவ்வளவு ஒண்ணுதான் எனக்கு. யார் போடுறாங்க என்ன பண்றாங்க அது செகண்டரி. அதை நம்ம சொன்னா அதை புரிஞ்சுக்க மாட்டேன்றாங்க எதுக்கு சொல்றேன்றது. நாம இதுல இன்சார்ஜா இருக்கிறதுனால நீ இவங்க ரொம்ப பெரிய இதுவா பண்றாங்க அப்படின்னு என் காதுபடவே பேசுறாங்க. நான் அதை பத்தி கண்டுக்கிறதும் இல்ல. நீங்க சொன்னவொன்னே எனக்கு அது ஞாபகத்துல வந்தது. என்ன சொன்னாலும் சரி அதை ஒபே பண்ண மாட்டேன்றாங்க. சரி, அவங்களோட குணம். அங்கேயுமே நம்ம பக்தர்கள் வந்து பௌதிக தளத்துலதான் செயல்படுறாங்க. அதுதான் மனசு சங்கடம் இல்லையா? தட் இஸ் த மனசு சங்கடம். எதனாலனாக்கா அந்த பக்தர் அபராதம் பண்றாரே, அதுதான் பக்தர். நாம பெரிய கிரேட் டிவோட்டி கிடையாது. ஆனா ஒரு என்ட்ரி லெவல் டிவோட்டி கூட நாம வந்து வி ஷுட் ஹேவ் தட், அவங்களுக்கு குறித்தான மரியாதைகள் வந்து அவங்க கண்டிப்பா கொடுக்கணும். இது இறைவனுடைய எதிர்பார்ப்பு, நம்முடைய எதிர்பார்ப்பு கிடையாது இல்லையா? சோ ஒரு பக்தனுடைய பகவான்கிட்ட ஒப்படைச்சிடுவேன். பகவானை நீயே அவங்களுக்கு நல்ல வழியை காட்டுன்னு அவங்க அவர்கிட்ட ஒப்படைச்சிடுவோம். அவ்வளவுதான். நம்ம பிரார்த்தனைகள் மட்டும் தான் செய்ய முடியும், அதற்கு மேல எதுவுமே செய்ய முடியாது. ஏன்னா நம்ம கையில வந்து இந்த கையினுடைய விரல்கள் 5 விரல்கள் இது எல்லாமே ஒரே ஷேப்ல கிடையாது இல்லையா? நத்திங், ஆல் 5 fingers ஆர் நாட் ஆன் த சேம் சைஸ். ஆனால் ஒவ்வொரு விரலினுடைய செயல்படும் தன்மையே வேறுபட்டது. இது என்ன பண்ணும், அடுத்தவங்களுடைய குறைகளை தான் நம்ம வந்து சுட்டி காட்டும். இந்த ஆள் காட்டி விரல் இல்லையா? இது நான் தான் பெரியவன் அப்படின்னு இந்த தம்பு வந்து சொல்லும் இல்லையா? அந்த மாதிரி இந்த சென்டர்ல இருக்கிறவன் வந்து அதாவது சென்டர் பாயிண்ட் நான் தான் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு இதுமே வந்து ஒவ்வொருத்தருமே ஒரு மாதிரி தான். ஆனா ஒண்ணு என்னன்னா, பௌதிகத்துல நாம இப்படிதான் இருப்போம், அது எதிர்பார்த்த ஒன்றுதான் இல்லையா? ஆனா ஆன்மீகத்திற்குன்னு வந்த பிறகு நாம கண்டிப்பாக மாறிடும். அது நமக்கு தான் ரொம்ப நல்லது. ஸோ மாற்றம் என்பது நம்ம கிட்ட இருந்து வரணும். அடுத்தவங்களை நாம குறை சொல்றதுனால எந்த பிரயோஜனமுமே கிடையாது இல்லையா? ஒரு விஷயத்துல ஒருத்தர் டேலண்டா இருக்காங்கன்னா அதை வந்து நம்ம வந்து அவங்கள வந்து நாம ரெஸ்பெக்ட் பண்ணணும். அதே மாதிரி இன்னொரு விஷயத்துல அவர் டேலண்ட் இல்லைன்னா அதுக்காக அவங்கள வந்து நாம குறை சொல்லக்கூடாது. ஓகே, அவங்களால என்ன பாசிட்டிவ் அதாவது பிளஸ் பாயிண்ட் இருக்கோ அதை வந்து நம்ம அவங்களை யூட்டிலைஸ் பண்ணி அந்த சேவையில அவங்கள வந்து மேன்மையா எடுத்துட்டு போகணும். இதுதான் நாம செய்ய வேண்டிய ஒன்று ஆக்சுவலி. சேம் எக்ஸாம்பிள் தான் மதி நானும் சொல்லுவேன். எஸ், ஆனா அந்த திறமை நம்ம கிட்ட இல்லைங்கிற ஒரு இன்ஃபீரியாரிட்டி காம்ப்ளெக்ஸ். அதனால வேணாம் அது இன்ஃபீரியர் காம்ப்ளெக்ஸ் தேவையே இல்லை.
இப்படி ஒரு ஆன்மீகத்துக்கு வந்த பிறகும் அந்த மாத்துல என்ன பிரயோஜனம்? எஸ், இப்படிதான் இருக்காங்க மாதாஜி, இப்படிதான் இருக்காங்க. ஓகே, ஸோ ஒன்றும் பண்ண பௌதிகத்துக்கு முடியாது. தான் அப்படி இருக்காங்க. பௌதிகத்துல தான் அப்படி இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீகத்துல கூட அப்படிதான் இருக்கு. ஆமா. ஒன்றும் பண்ண முடியாது. ஜீவன் முக்த நிலை. ஆனா அது வந்து ஒருத்தருக்கு நல்ல வழியை வந்து கொடுக்கவே கொடுக்காது. ஒண்ணு நோட்டு நம்ம சொல்லலாம், பகவானிடத்துல பிரார்த்திக்கலாம், அவ்வளவுதான். நம்ம யாருமே அவங்க எப்படியோ போயிடட்டும் அப்படின்னு நம்ம நினைக்க வேண்டாம். அவங்க நல்வழி படட்டும்ன்ற ஒரு பிரார்த்தனையை தான் நாம செய்யணும் இல்லையா? அது அவங்கள வந்து பிற்காலத்துல நிறைய சங்கடங்கள்ல இருந்து அந்த பிரார்த்தனைகளுமே வந்து அவங்களுக்கு வந்து ஹெல்ப் பண்ணும். நமக்கு ஒருத்தர் கெட்டது செய்தாக்கா அவங்களுக்கு நாம நன்மையை செய்திடும் இல்லையா? அதுதான் நம்ம வளர்த்துக்க வேண்டிய ஒரு இயல்பு இல்லையா? இதை நம்ம உதட்டளவுல பேசக்கூடாது. டெய்லி அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு முடியுமோ அவ்வளோ நம்ம அதை பரிபாலிக்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும். அதுதான் ரொம்ப முக்கியமே. ஆனா இந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஃபாஸ்ட் 5 இயர்ஸா எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த எக்ஸ்பீரியன்ஸ் சம்டைம்ஸ் நினைக்கிறது உண்டு, எதுக்கு நமக்கு இந்த பொசிஷன் தேவையே கிடையாது இல்லை அப்படின்ட்டு நான் நினைக்கிறது உண்டு. பிரபுஜி கிட்ட சொல்லிட்டு அரமா 10ல் ஒரு 11 நம்ம இந்த வேலையை செஞ்சுட்டு போலாம்ல அப்படின்ட்டு. ஏன்னா எல்லாருக்குமே பிடித்தவராக நான் இருக்க முடியாது இல்லையா? சோ நான் எதற்கு இப்படி செய்யறேன்ற காரணத்தை எதுக்காக மாதாஜி இப்படி சொல்றாங்க இதை செய்யுங்கன்னு சொல்றத வந்து காரணம் வந்து அவங்களுக்கு கண்டிப்பா இருக்கும். அது இல்லைன்னா நான் சொல்ல மாட்டேன். ஆனா அதை வந்து எடுத்துக்கக்கூடிய மனப்பான்மை வந்து மிக மிக குறைவாக இருக்கிறது. ரொம்ப சங்கடமான ஒரு இது ஆக்சுவலி. ஓகே, ஆனா இது வந்து ஒரு நெருப்பு மேல இருக்கக்கூடிய ஒரு இதுதான். இந்த பொசிஷன் வந்து ஆன் த ஃபயர் ஒன்லி. ஓகே, அதனால நம்ம ஆன வரைக்குமே வந்து இது பகவானுடைய கிருபையால கிடைக்க பெறக்கூடிய ஒன்று. அது அவரே பார்த்துக்கிட்டோம். நாம வெறும் கடமையை மட்டும் செய்யணும் அப்படிங்கிற அந்த ஒரு இதான் நாம வளர்த்து பண்ணுவோம். எஸ், கடமையை நம்ம வந்து கண்டிப்பா செய்யணும் இல்லையா? இறைவன் சித்தம் எவ்வளவு தூரம் இருக்கும் அவ்வளவுமே நாம வந்து அந்த கடமையை நாம ஆற்றுவோம் இல்லையா? இறைவனுடைய அவர் நமக்கு வேற ஏதோ ஒண்ணு இருந்தாதான் வேற ஒரு இடத்துக்கு நம்மளுக்கு வந்து எதுவுமே செயல்படுத்துவார் இல்லையா? வேற ஒரு காரியத்துல. ஸோ அப்படி ஸோ பை த மர்சி ஆஃப் என்என்டி பிரபுஜி, அதை தான் நான் உண்மையிலேயே நினைக்கணும். ஏன்னா அந்த மாதிரி உத்தமமான ஆத்மாக்கள் இருக்கக்கூடிய இடம் வந்து நமக்கு அசோசியேஷன் கிடைச்சிருக்குன்னா ஸோ அது கடைசி வரைக்கும் இருந்தா போதும். அதை தவிர்த்து நமக்கு எதுவுமே தேவை கிடையாது. உங்களுக்கு 5 இயர்ஸ் மாதாஜி, எனக்கு 15 இயர்ஸ் சர்வீஸ் இல்ல. ஓகே ஃபைன். ஆனா நீங்க இந்த மேனேஜிங் பண்ணக்கூடிய விஷயத்துல வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா தான் இது. ஆமா, நான் ஏன்னா வேண்டாம்னு சொன்னேன். யாருக்குமே நீ வந்து மன வருத்தத்தை கொடுக்காம ஆமா, நாம ஒரு ஒரு செயலை வந்து சொல்லணும்னா அது ரொம்ப எல்லா கஷ்டம். சமயத்திலுமே வந்து ரொம்ப கஷ்டம். ரொம்ப நான் வேணாம்னு சொன்னேன் பிரபுகிட்ட, எனக்கு வேண்டாம், நீங்க யாருக்கான்னு மாத்தி விடுங்கன்னு. அவர் இல்ல, இப்ப சரி நீதான், அப்புறம் அதை பாத்துக்கலான்ட்டாரு. சரி நான் விட்டுட்டாரு. அவ்வளவுதான் ஜீவன் முக்த நிலை இல்லையா? இதெல்லாம் நமக்கு ஒரு வாய்ப்பு தான். ஒரு ஒரு செயல்ல வந்து நிறைய தடைக்கற்கள் நிறைய அனுபவங்கள் வருதுன்னா நம்ம பக்குவம் அடையறதுக்கு பகவான் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு. ஓகே, அப்ப நம்முடைய குறைகளை நாம கண்டிப்பா அதை அலசி ஆராயணும். அந்த ஒரு இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம். 10% கரெக்ட். ஆமா, இத வந்து நாம வாய்ப்பா பயன்படுத்திக்கணும். சோ அதனால மனதளவுல வந்து யார் மீதுமே நம்ம தவறாக ஒரு இதை வந்து எடுத்துட்டு போக வேண்டாம். ஆனா அதுக்காக நம்ம அப்படி எடுத்துட்டு போகவே வேணாம்னா கூட நம்ம முன்னாடியே தவறு நடந்துட்டே இருந்தா அதை கேட்காம இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், சோ அந்த செயலுக்கான வேல்யூவே இல்லாம போயிடுறது. சோ அங்கதான் நிறைய வாட்டி ஹிட் ஆகுறதே நம்ம இல்லையா? ஒண்ணுமே பண்ண முடியாது, பகவான் என்ன பண்றாரோ பண்ண வச்சுட்டுன்னு விட்டுற வேண்டியதுதான். சோ இதுவே பௌதிக வாழ்வை இதே வந்து நார்மலான வாழ்க்கையை நம்ம டைரக்டா பேசி க்ளோஸ் பண்ணிடும். ஆன்மீகத்துல அப்படி பேசவே முடியாது இல்லையா? ஒருத்தர் நம்ம மன வருத்தப்பட வைக்கிறோமே, அவங்க பகவானுக்கு சின்ன தொண்டாவது பண்றாங்க இல்லையா, அதற்கு நாம வந்து கண்டிப்பாக வேல்யூ பண்ணணும் இல்லையா அப்படிங்கறத வந்து மனசுல பதிய வைக்கணும். அவர் ஒரு பிரம்மன் என்று நினைப்பதோடு இல்லாமல் பிரம்மனை போல செயற்படவும் வேண்டும். ஆக்சுவலி இது புலன்களை அடக்கி மனசை அடக்கி இல்லையா ஒருநிலைப்படுத்தி ஃபிக்ஸிங் த மைண்ட் அந்த சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் அந்த செயலை தான் அவர் வந்து செய்யறாரு. ஆக்சுவலி இதே மாதிரி நம்ம முன்னாடி படிச்சோம். அது வந்து கொஞ்சம் வேற ப்ராசஸ். யாருது? இவர் திருதராஷ்டிரர். நீங்க அங்கேயும் இதே மாதிரிதான் படிச்சிருப்பீங்க. ஆனா அது ப்ராசஸ் கொஞ்சம் டிஃபரெண்ட். இவர் பக்தன், என்ன பகவானை எண்ணி பண்றாரு. அங்கே வந்து அவர் வந்து புலன்களை கட்டுப்படுத்தி இல்லையா
சோ ஒரு நாளைக்கு 3 முறை ஸ்நானம் பண்ணி அந்த தண்ணியில வெறும் நீரையே 5 நாட்கள் பருகி இல்லையா அவருடைய ஜீவன் முக்தி அடைகின்றார். யாரு? திருதராஷ்டிரர். படிச்சோமா? ஞாபகம் இருக்கா? மறந்து போயிட்டீங்களா? இல்ல ஞாபகம் இருக்கு மாதாஜி, ஞாபகம் இருக்கு. அதே மாதிரிதான் தான் பிரம்மன் என்று மட்டும் நினைப்பவர் அருவவாதி ஆவார். ஆனால் பிரம்மனை போல செயல்படுபவர் தூய பக்தர் ஆவார். என்ன டிஃபரன்ஸ்? ஐ ஹவ் ரீச் த பிரம்மன் ஸ்டேஜ். வெறுமனே வெற்றிடம் இல்லையா, அதாவது சாரி பிரகாசத்தை எண்ணி இல்லையா, புலன்களை பக்குவப்படுத்தி மனசை பக்குவப்படுத்தி இல்லையா, போக்கஸ்டா ஆன்ம நிலையில வந்து நிலை பெறுவது என்பது அருவவாதி. ஆனா அந்த ஆன்ம நிலையில் இருந்து கொண்டு செயலாற்றுகிறார் பாருங்க, அவர் தான் வந்து பக்தர். அப்படின்னா அவர் இதெல்லாம் போக்கஸ் பண்ண மாட்டார். அவர் வந்து அவருடைய மனசை மட்டுமே எடுத்து பகவானுடைய திருவடிகளை வைப்பார். ஆக்சுவலி அதை மட்டும்தான் நினைப்பார். அந்த எண்ண ஓட்டத்தை வந்து ஸ்ட்ராங்கா வைக்கும்போது ஆட்டோமேட்டிக்லி இந்த புலன்கள் வேலை செய்யுமா. நீங்க ஒரு வாட்டி உட்காந்து ஜபம் பண்ணும்போது இதை நீங்க கண்டிப்பா வேலிடேட் பண்ணணும். காலையில ரொம்ப ஈஸி இது. சோ நீங்க அதை ஜபம் பண்ணும்பொழுது ஜஸ்ட் நீங்க மனசை முழுவதுமே பகவானுடைய திருவடிகளை எண்ணிக்கொண்டு நீங்க வந்து மனசை வந்து அதை லைத்து நீங்க ஜபம் பண்ணுங்க. நம்ம மனசு, உடல், புலன்கள் எதுவுமே வேலை செய்யாது. செய்தா எப்பயாவது அனுபவப்பட்டிருக்கீங்களா? நீங்க அனுபவப்பட்டிருக்கீங்களா? ஹலோ, நான் என்ன உங்களை ராங்கான கொஸ்டின் கேட்டேனா? இல்ல ஜஸ்ட் ஒரே செகண்ட் தான், நிறைய நேரம் கூட தேவையில்லை, ஒரு செகண்ட். அது எப்பவாவது அப்படி எப்பயாவது ஒரு தடவை நீங்க பாத்தீங்கன்னாக்கா, எப்ப நீங்க ஃபுல் போக்கஸ்டா மாதாஜி, நான் ஒரு 5 நிமிஷம் என்ன மறந்து சொல்லிட்டே இருப்பேன் மாதாஜி. அப்பன்னு ஏதாவது டிஸ்டர்பன்ஸ் ஏதாவது வரும், உடனே அப்ப நினைப்பேன் நான் அந்த மாதிரி. அப்ப என்ன ஆகுனாக்கா, நம்ம மனசு ஃபுல்லா அந்த மந்திரத்தின் மீது லைத்து விட்டால் ஆட்டோமேட்டிக்கலி நம்மளை சுத்தி என்ன நடக்கிறது, நம்ம புலன்கள், இந்த ஞானேந்திரியங்கள், கர்மேந்திரியங்கள் எதுவுமே நமக்கு நம்ம வந்து தனித்து இருக்காது. எல்லாம் ஒன்று கூடி ஒரு இடத்துல இருக்கும் இல்லையா? நீங்க அனுபவம் இருக்கா? நமக்கு நிறைய இருக்காது, ஜஸ்ட் ஒரு செகண்ட் தான், ஒன்லி 1 செகண்ட் தான் நமக்கு. அதே ஒரு ஜர்க்கு மாதிரி தான் இருக்கும். அப்புறமா எப்படியும் இழுத்து நம்ம இழுத்தா கூட நம்ம மனசு வந்து கரெக்டா நிக்காது இல்லையா? சோ அதுதான் நம்ம ஸ்திரப்படுத்தணுமே. சோ அப்ப என்ன அர்த்தம் அந்த இடத்துல? இந்த புலன்கள் எல்லாம் ஆட்டோமேட்டிக். இது எக்ஸ்பிளைன் பண்றதுக்காக தான் உங்களுக்கு அந்த விளக்கத்தை கொடுக்குறேன். இதுல நம்ம யாருமே வந்து பெரிய லெவல் அடையல. ஆனா இது ஒரு ஜஸ்ட் ஒரு எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம கான்சியஸ்னஸ் எங்க போகுது, நம்ம உணர்வு எங்கே செல்கிறது, இல்ல நம்ம மனசு அளவுல வந்து நம்ம அந்த உணர்வை வந்து எப்படி நம்ம போக்கஸ் பண்றோம். ஜஸ்ட் அந்த ஏதாவது ஒண்ணு இடைஞ்சல் பண்றாங்க மாதாஜி. அதெல்லாம் தானா வரக்கூடிய ஒன்றுதான். மத்த இடைஞ்சல் இல்லாத வாழ்க்கையே கிடையாது. இங்க எல்லாமே இடைஞ்சல் உண்டு. ஓகே, அதை வந்து நம்மளால தவிர்க்கவே முடியாது. ஹேவ் டு பாஸ் த்ரூ ஒன்லி. நம்ம கையில கிடையாது. ஓகே, சரியா? ரொம்ப அழகான ஸ்லோகம் இது. எப்படி ஒரு பக்தன் வந்து தன்னுடைய புலன்கள், மனசு, புத்தி எல்லாத்தையுமே வந்து கட்டுப்படுத்தி ஆன்ம தளத்துல போய் நிக்கிறான்றது தான் இந்த பயிற்சி. ஓகே, சோ இதெல்லாம் கட்டுப்படுத்தக்கூடிய செயல் வந்து அருவவாதி. ஆனா ஒரு பக்தன் அவன் ஆற்றக்கூடிய பக்தியின் மூலியமா இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்கலி வந்து பிரம்ம நிலையை வந்து அவர் வந்து செயல்படுத்த வச்சிருவார். அப்படி அந்த வரிய மூலியமா தான் நான் யோசிக்க ஆரம்பிக்கிறேன். ஸோ இப்போ இந்த புலனெல்லாம் நம்ம கட்டுப்படுத்துறது பிசிக்கலி நம்ம ஒரு இடமா வந்து தியான பயிற்சியில போகும்பொழுது, ஏன்னா தியான பயிற்சிகள் பண்ணவங்களுக்கு இது தெரியும். ஐ திங்க் புஷ்பா மாதாஜிக்கு என்னோ இவன் நான் கூட கத்துட்டேன். நானு மேபி 25 இயர்ஸ் ஆயிடுச்சு இல்லையா? ஒரு லிம்பா, ஒரு பகுதியா பாகம் இல்லையா, ஒரு பகுதியா ஒரு சக்கரம், சக்கரத்துல வந்து மனசை நிலைப்படுத்தி எடுத்துட்டு வரும். ஆனா அங்க போக்கஸ் எல்லாமே என்னது, மனசு நிலைப்படுத்தணும்ன்றது மேலதான் இருக்கும். ஓகே, அதை தவிர்த்து வேற எதுவுமே இருக்காது. ஆனா பக்தன் அப்படி கிடையாது. அவன் ஃபுல்லா பக்தியில ஆழ்ந்து விட்டா அப்படின்னு, ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க வந்து வீட்டுல அபிஷேகம் பண்றீங்கன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கு நீங்க சாலிகிராம பூஜை பண்றீங்க எக்ஸாம்பிள். சாலிகிராம பூஜை பண்ணும்போது அந்த சாலிகிராமத்தின் மேல துளசி வச்சுட்டு இல்லையா, அதுக்கப்புறம் வந்து பாலையோ இல்ல தண்ணியோ நீரையோ வார்த்து நம்ம வந்து ஒரு மகா மந்திரத்தை சொல்லும் பொழுது அப்ப நமக்கு என்ன பண்றோம், நம்ம இந்த புலனை வந்து வேறு விதத்துல உபயோகப்படுத்தணும்னு யோசிக்கிறோமா? மூளை வந்து எங்க போக்கஸ்டா இருக்கு, அந்த அபிஷேகத்தின் மீதுதான் இருக்கும் இல்லையா? சோ அந்த நிலை ஃபுல் அண்ட் ஃபுல் சாலிகிராம சீலை மேலதான் இருக்கும். அதுக்கப்புறம் அதுக்கு சந்தனத்தை போட்டு நாமத்தை போட்டு துளசி தளம் வச்சு இல்லையா, அதுக்கப்புறம் நைவேத்தியம் பண்றது இதெல்லாம் நம்ம செய்யறோம் இல்லையா?
ஸோ ஈவன் விக்கிரக வழிபாடு கூட அதே மாதிரி தான் இல்லையா? அதே மாதிரி தான் நம்ம செய்யறோம். அப்போ அதெல்லாம் செய்யும்போது நம்ம மனசு எங்க இருக்கு? ஃபுல் அண்ட் ஃபுல் பக்தியில தான் இருக்கும். ஸோ அதுதான் இந்த இடத்துல பிரம்மனை போல செயல்படுவான் பக்தன் அப்படின்னு சொல்றதுக்கான உதாரணம் இதுதான். ஸோ எப்பெல்லாம் நாம வந்து முழுதும் பக்தி தொண்டுல நம்மளையுமே நம்மளை சுத்தி என்ன நடக்கிறதுன்றது உணராத நிலையில வந்து நம்ம பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கிறோம் பாருங்க, அதுதான் பிரம்மனை செயல்படுத்துறதுன்ற அர்த்தம். ஓகே, புரிஞ்சுதுங்களா? ஹரே கிருஷ்ணா. ம். ஓகே, புரியுது ஆனா மாதாஜி. இதெல்லாம் நீங்க ஆழ்ந்து சிந்தித்து நீங்க வந்து வாழ்க்கையில வந்து நீங்க அதை செயல்படும் பொழுது ஒவ்வொரு இன்ஸ்டன்ட்டுமே பக்தி வந்து நம்ம பிளைண்டா பண்ணக்கூடாது, புரிஞ்சுண்டு பண்ணணும் இல்லையா? ஆச்சாரியா இவ்வளோ நீட்டா எந்த ஆச்சாரியாவுமே இவ்வளோ கிளியரா கொடுக்க மாட்டாங்க. இப்படிலாம் நம்ம எங்கேயுமே படிச்சதுமே கிடையாது இல்லையா? ஒவ்வொரு ஸ்டெப்லயுமே அவர் நிறைய உணர்ந்திருப்பார். நமக்கு ஓரளவுக்கு ஒரு ஓஷன்ல, அதாவது ஒரு கடல்ல ஒரு துளியாவது நம்மளால புரிஞ்சுக்கிறதுக்கான வாய்ப்பை அவர் கொடுத்திருக்கார் அவருடைய வியாக்கியானங்களை படிக்கும் பொழுது. இது நம்ம புத்தி கூர்மையால அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது, நமக்கு இருக்கக்கூடிய மனசுனால அதை தெரிஞ்சுக்கிறது கிடையாது. ஓகே, இவை அனைத்தும் இறைவனுடைய கருணை. ஓகே, குரு பரம்பரானுடைய கருணை, குருனுடைய கருணை இல்லையா? அதெல்லாம் உணர்தலுக்கு அவங்க நமக்கு வாய்ப்பு கொடுக்குறாங்க, அவ்வளவுதான். அனைத்துமே புகழ் அவங்களுக்கு உரித்தானதுதான். இதுல நம்ம எந்த கிரெடிட்டுமே நாம எடுத்துக்கிறதுக்கான இது நம்ம முயற்சி பண்ணவே கூடாது. எப்ப நாம அந்த கிரெடிட் எடுத்துக்கிறோமோ அப்போ ஆட்டோமேட்டிக்லி நாம இங்க சரிக்கு தான் விழுவோம், பக்தியில முன்னேறவே முடியாது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகான ஸ்லோகம், நிறைய உணர்த்துதலை வந்து இந்த ஸ்லோகம் வந்து நமக்கு ஏற்படுத்தி கொடுத்தது. ஸோ ஆன்மீகத்துல இருந்தாலும் கூட நாம பௌதிகமாகவே நம்ம செயல்படுறோம் இல்லையா? அதை நாம கண்டிப்பா பக்குவப்படுத்தணும். அப்பதான் நம்ம ஆன்மீக தளத்துல கடைசி வரைக்கும் செல்வதற்கான வாய்ப்பு வந்து நமக்கு கிடைக்கும். ஓகே, சம்டைம்ஸ் அது ஆனா இன்னொருத்தருடைய குறையை நாம காண்றதை காட்டிலும் நம்ம எந்த இடத்துல குறை நாம் ஏற்படுத்துறோம் அப்படிங்கறத வந்து நாம கண்டிப்பா வந்து உணர்ந்தறியணும். அது ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட பக்குவம் வரும். பக்குவம் வரும்போது இன்னும் பொறுமை அதிகமாக வரும். அப்போ எல்லாரையுமே வந்து அவங்க எப்படி இருக்காங்களோ அதை அப்படியே ஏத்துக்கக்கூடிய மனப்பக்குவம் நமக்கு வரும். அதுதான் ரொம்ப முக்கியம். ஸோ நமக்கு ஏத்த மாதிரி அடுத்தவங்க மாற மாட்டாங்க இல்லையா? ஆனா அவங்க இருக்கக்கூடிய பொசிஷன்ல இருந்து அதை நம்ம ஏத்துக்கக்கூடிய மனசை நம்ம வளர்த்துக்கணும். அதுதான் ரொம்ப முக்கியம். பகவான் அவங்களுக்கு நல்ல அருள் புரியட்டும், அவங்களுக்கு நல்ல உணர்தலை கொடுக்கட்டும் இல்லையா? நல்ல பக்தி துண்டு பண்ணட்டும் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பிரார்த்திக்கணும். ஸோ இது வந்து உதட்டளவுலையோ இல்லை ஆர்டிஃபிஷியலாவோ நம்ம கண்டிப்பா செய்ய முடியாது. மனசு என்பது இருக்கணும் நமக்கு அது செய்ய. அதை தான் நம்ம பக்தியை பயிற்சி பண்ண பண்ண நமக்கு அது அந்த பக்குவம் வரும். அப்போ உண்மையோடு நாம் அதை செய்யறதுக்கான அந்த பாவம் வந்து நமக்கு வரும். எப்போ நமக்கு அது வருதோ ஆட்டோமேட்டிக்கலி வந்து நம்மளுமே பக்தியில வந்து ஒரு படி வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு நமக்கு உண்டு. பகவான் அதை நமக்கு கண்டிப்பா ரட்சிப்பார். ஓகே, so it was very nice slogam which made me to speak so many things. Okay. பொருளுரை விளக்கம் வந்து அவ்வளவு அழகா உணர்ந்து எழுதுறாரு மாதாஜி. அவ இன்னும் நிறைய ஆழ்ந்து எழுதியிருப்பார் மாதாஜி. ஆனா நமக்கு எனக்கு இருக்கக்கூடிய இந்த சிறிய அறிவு வந்து அதை புரிஞ்சுக்கிற அளவுக்கு இல்லை, அதுதான் உண்மை. சோ எவ்வளவு புரியறதோ அவ்வளவு நம்ம வந்து பேசலாம், அதுக்கு மேல நமக்கு பேசுறதுக்கு தெரியாது இல்லையா? அவ்வளவுதான். வாஞ்சகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. अनंत कोटि वैष्णव वृंद की जय. नामचर्य हरिदास ठाकुर की जय. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम हरे